Damodara, please just will do that. எல்லாரும் மியூட்ல இருந்து பாடுங்க. ஓகே ஓகே மாதாஜி. என்னோட இது அதாவது சிமிலரா வந்து பண்ண முடிஞ்சா அன்மியூட் பண்ணி கூட பாடுங்க. ஆனா நான் ஒரு இடத்துல நீங்க ஒரு இடத்துல பாடக்கூடாது. ஓகேங்களா? மியூட்லயே பாடுறோம் மாதாஜி. நமாமீஸ்வரம் சச்சிதானந்தரூபம் லசத்குண்டலம் கோகுலே பிரஜமானம் யசோதாபியோ லோகலாதவமானம் பராம்ரிஷ்டமத்யந்த தோத்ருத்ய கோப்யா ருதந்தம் துக்கம் ரிஜந்தம் நராம்போஜயுக்மே நேத்ரம் முஹுஷ்வாசகம் பாத்ரிரேகாங்ககந்தா ஸ்ரீதக்ரைவம் தாமோதரம் பக்திபதாம் இதீத்ரேஸ்வலீலாபிரானந்தகுண்டே ஸ்வகோஷம் நிமஜ்ஜந்தம் அக்யாபயந்தம் தடியே சிதாக்னேஷு பக்தைர்நிதத்வம் குணா பிரேமதஸ்தம் சதாவ்ருதிவந்தே பரம் தேவ மோக்ஷம் ந மோக்ஷாவதிம்பா ந சான்யம் பிரணேஹம் பரேஷாதபீஹா இதம் தேவ பூர்ணாத் கோபாலபாலா சதா மே மனஸ்யா அவிராஷ்டாம் கிமன்யை இதம் தே மூகாம்போஜம் அத்யந்த நீலை ரிதம் குண்டலை ஸ்னிக்த ரக்தைஷ்ச கோப்யா முஹுஷ்சும்பிதம் பிம்ப ரக்தாதரம் மே மனஸ்யா விராஷ்டம் அலம் லக்ஷலாபை நமோ தேவ தாமோதர் அனந்த விஷ்ணு பிரசீத பிரபோ துக்க ஜலாபிமக்னம் கிருபா திருஷ்டி விருஷ்யாதி தினம் பதானு சஹோனேஷமாமஜ்ஞம் யதாக்ஷி திருஷ்யா குபேராத்மஜௌ பத்த முக்தைவ யத்வத் அயா மோக்ஷிதௌ பத்த பக்தி பாஜௌ கிருதௌ ச ததா பிரேம பக்திம் ஸ்வகாமே பிரயச்ச நமோக்ஷே கிரஹோ மேஸ்தி தாமோதரேகா நமஸ்தே ஸ்துதாம்னே ஸ்புரதீப்திதாம்னே ஸ்வதீயோதராயாத்ய விஸ்வாஸ்யதாம்னே நமோ ராதிகாயை த்வதீய பிரியாயை நமோ நந்தலீலாயை தேவாய துவ்யம் நமோ ராதிகாயை த்வதீய பிரியாயை நமோ நந்தலீலாயை தேவாய துவ்யம் ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே ஹரே
ஹரே ராமா ஹரே ராமா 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 ஹரே ஹரே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யாம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜாயாமுதீரயேத். நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்தி பவதி நைஸ்திகி. சோ நாம இப்போ பாகவதத்துல என்ன வாசிக்கிறோம்? 56வது ஸ்லோகத்துக்கு நீங்க சொல்லணும் மாதாஜி. படிச்சாச்சு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நீங்க இப்போ அடுத்த ஸ்லோகம் வந்து வாசிங்க. 57 வாசிக்கவா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. 57 58 2 ஸ்லோகங்கள் வாசிங்க. இந்த 3 ஸ்லோகம் பார்க்கலாம். ஓகே. 57 संशयो अत्र तुमे विप्र सञ्जिन्न तत्कृतो महान् ऋषयो अभिः मुह्यन्ति यत्र नेन्द्रिय वृद्धयः. हरे कृष्ण माताजी. संशयो अत्र तु मे विभ्रसच्चिन्नस्तत्कृतो महान् ऋषयो अभिः मुह्यन्ति अत्र नेत्रिया विरतयः. சம்சய சந்தேகம் அத்ர இங்கே தூ ஆனால் மே எனது விப்ர ஓ அந்தனரே சச்சின்ன தெளிவாகிறது தத் கிருத அதனால் செய்யப்பட்ட மகான் மிகச்சிறந்த ருஷய மாமுனிவர்கள் அபி கூட ஹி உறுதியாக முஹ்யந்தி குழப்பமடைகின்றனர் அத்ர எங்கே நா இல்லை இந்திரியா புலன்களின் விருத்தயா செயல்கள். மொழிபெயர்ப்பு. போற்றுதற்குரிய அந்தனரே, உமது உபதேசங்களுக்கும் என்னை உலக செயல்களில் ஈடுபடச் செய்த ஆன்மீக குருக்களின் உபதேசங்களுக்கும் இடையே பல முரண்பாடுகள் இருக்கின்றன. பக்தி தொண்டு, ஞானம், துறவு போன்றவற்றுக்கு இடையேயுள்ள வேற்றுமைகள் என்னவென்று இப்போது என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. இவற்றை பற்றி சில சந்தேகங்கள் எனக்கு இருந்தன. ஆனால் அவற்றை இப்போது நீர் மிகுந்த கருணையுடன் தெளிவாக்கி விட்டீர். மேலும் வாழ்க்கையில் உண்மையான குறிக்கோள் என்னவென்பது பற்றி மாமுனிவர்கள் கூட குழப்பமடைகின்றனர் என்பதையும் என்னால் இப்போது புரிந்து கொள்ள முடிகிறது. உண்மையில் புலனுகர்ச்சி என்ற கேள்விக்கு இப்போது இடமில்லை. பொருளுரை. மன்னர் பர்கிஷ்மான் சொர்க்கலோகத்திற்கு செல்ல வேண்டும் என்பதற்கு ஆக பல்வேறு விதமான வேள்விகள் செய்வதில் ஈடுபட்டிருந்தார். மக்கள் பொதுவாக இது போன்ற செயல்களினாலே அதிகம் கவரப்படுகின்றனர். ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு உறுதி செய்துள்ளது போல் மிக மிக அபூர்வமாக யாரோ ஒருவன் மட்டுமே பக்தி தொண்டினால் கவரப்படுகிறான். ஒருவன் சிறந்த பாக்கியவானாக இல்லாத பட்சத்தில் அவன் பக்தி தொன்றுக்கு வரமாட்டான். வேதத்தை நன்கு கற்றறிந்த அறிஞர்கள் கூட பக்தி தொண்டினால் குழப்பமுற்றுள்ளனர். அவர்கள் பொதுவாக புலனுகர்ச்சிக்கான செயல்களினால் மீதே கவர்ச்சி அடைகின்றனர். பக்தி தொண்டில் புலனுகர்ச்சிக்கு இடமே இல்லை. மாறாக பகவானின் உன்னத அன்பு தொண்டிற்கு மட்டுமே இடம் உண்டு. இதனை தொடர்ந்து புலனுகர்ச்சியில் ஈடுபட்டிருக்கும் புரோகிதர் எனப்படுவோர் பக்தி தொண்டினை அதிகம் விரும்புவதில்லை. பிராமணர்கள் எனப்படும் புரோகிதர்கள் பகவான் சைதன்ய மகாபிரபுவின் காலத்திலிருந்தே கிருஷ்ண பக்தி இயக்கத்திற்கு எதிராகவே இருந்து வருகின்றனர். சைதன்ய மகாபிரபு இந்த இயக்கத்தை ஆரம்பித்த பொழுது முகமதிய அரசாங்கத்தின் நீதிபதியான காஜியிடம் சென்று இந்த புரோகிதர்களின் பிரசாசத்திற்கு எதிராக ஒரு ஒத்துழையாமை இயக்கமே நடத்த வேண்டியிருந்து. இந்த மனிதர்கள் கர்ம ஜட சமய சடங்குகளில் ஈடுபடும் புரோகிதர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். இம்மனிதர்கள் இங்கு குழப்பமடைகின்றனர் என்று கூறப்பட்டுள்ளது. ருஷயோ அபிகி முஹ்யந்தி. இந்த கர்ம ஜட ஸ்மாந்தர்களின் பிடியிலிருந்து ஒருவன் காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் அவன் முழுமுதற்கடவுளின் உபதேசங்களை மிகவும் கடுமையாக பின்பற்ற வேண்டும். சர்வதர்மான் பரிச்சஞ்ச மாம் ஏகம் சரணம் பிரஜா அகம் துவாம் சர்வ பாபோபிய மோச்சயிஷ்யாமி மாசுஷக. தர்மம் அனைத்தையும் துறந்துவிடு.
சரணம் என நீ அடைந்துவிட கர்ம வினைகள் பாவங்கள் களைவேன், இனி நீ அஞ்சாதே. பகவத்கீதையில் 18.66. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கலாவதி மாதாஜி வாசிங்க அடுத்து. கர்மாணி ஆரபதே ஏன புமானிஹ விஹாயதம் அமுத்ராண்யேன தேஹேன ஜூஷ்டானி ஷாயத் அனுஷதே அஷ்ணுதே. हरे कृष्णा माताजी। कर्माणि आरभते येन पुमानिह विहायतम् अमुत्राण्येन देहेन जुष्टानि च यत् अश्नुते। கர்மாணி பலன் தரும் செயல்கள், ஆரபதே செய்ய தொடங்குதல், ஏன எதன் மூலம், பூமான் ஓர் உயிர், விக இந்த பிறவியில், விகாய துரத்தல், தம் அந்த, அமுத்ர அடுத்த பிறவியில், அங்கேன மற்றொரு, தேகேன ஓர் உடலினால், ஜீஸ்டானி விளைவுகள், ச அவன், யத் என்ற, அஸ்னுதே அனுபவிக்கிறான். மொழிபெயர்ப்பு. இப்பிறவியில் ஓர் உயிர் செய்யும் செயல்களின் பலாபலன்களை அவனது அடுத்த பிறவியில் அனுபவிக்கிறான். பொருள் உரை. பொதுவாக ஒருவன் ஒரு உடல் மற்றொரு உடலுடன் எவ்வாறு இணைக்கப்படுகிறது என்பதை அறிவதில்லை. இந்த உடலில் ஒருவன் செய்யும் செயலின் இன்பத் துன்பங்களை அவனது அடுத்த பிறவியில் பெறும் உடலில் எவ்வாறு அனுபவிக்க முடியும்? இக்கேள்விக்கான பதிலை நாரத முனிவர் கூற வேண்டும் என்று மன்னர் விரும்பினார். எவ்வாறு ஒருவன் இப்பிறவியில் மனித உடல் பெற்று மறுபிறவியில் மனித உடல் பெறாதிருக்க முடியும்? என் மிகச்சிறந்த தத்துவ விஞ்ஞானிகளும் கூட ஒரு உடலின் கர்ம வினைகள் மற்றொரு உடலுக்கு மாற்றப்படுகிறது என்று புரிய முடியாது தடுக்கின்றனர். நமது அனுபவத்தில் ஒவ்வொரு தனிப்பட்ட ஆத்மாவிற்கும் ஒரு தனிப்பட்ட உடல் இருக்கிறது என்றும், ஒரு மனிதன் செயல்கள் அல்லது ஒரு உடலின் இருக்கிறது என்றும், ஒரு மனிதன் செயல்கள் அல்லது ஒரு உடலின் செயல்களில் இன்ப துன்பங்கள் மற்றொரு உடல் அல்லது மற்றொரு மனிதனால் அனுபவிக்கப்படுவதில்லை என்று நாம் அறிகின்றோம். இங்கு கேள்வி என்னவென்றால், ஓர் உடலின் செயல்கள் அவரது அடுத்த பிறவியில் மற்றொரு உடலினால் எவ்வாறு அனுபவிக்கப்படுகிறது என்பதுதான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்யமனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதாமஹ்யம் ததாதி ஸ்வாபதாண்டிகம். ஹே கிருஷ்ணா கருணா சிந்து தீனபந்து ஜகத்பதே கோபேஷா கோபிகா காந்தா ராதகாந்தா நமஸ்துதே. சப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி ரிஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்சகல்பதாரூப்யஸ்ய கிருபா சிந்துப்யேவ ச பதிதனாம் பாவனேभ्यो வைஷ்ணவேभ्यो நமோ நமः. நமோ ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதி பக்திவேதாந்த சுவாமிநிதி நாமினி. நமஸ்தே சாரஸ்வதே தேவே கௌரவாணி பிரச்சாரிணே निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. राजोवाच सुदम् अन्वीषितं ब्रह्मन् भगवान् यत् अभाषदः नैतज्जानन्ति उपाध्यायः किं न விதுர்யதி. ஸோ மன்னர் கேட்கிறார் இப்போ. ஏன்னா அவருக்கு கைட் பண்ண புரோகிதர்கள் எல்லாமே சதுர்புருஷார்த்தங்களை கைட் பண்ணியிருக்காங்க இல்லையா, பலன் கருதும் செயல்கள். ஸோ மேல சொர்க்கலோகத்துக்கு போகலாம், புண்ணியங்கள் அனுபவிக்கலாம், அதுதான் சதுர்புருஷார்த்தங்களே சொல்றது இல்லையா. ஆனா பாகவத விதி பிரகாரம் நாம இந்த பகவானுடைய புகழாரங்களை பாடணும். அதுதான் ஒருத்தருக்கு முழுமையான முக்திக்கு ஒரு வழிகாட்டு. இல்லைன்னா நாம மீண்டும் மீண்டும் இங்க வரக்கூடிய அந்த ஒரு நிலைக்கு தான் தள்ளப்படுவோம். ஸோ இந்த சதுர்புருஷார்த்தங்களை குறைச்சி நாம பாகவத
இதுல வந்து நாம போகணும், விதி பிரகாரம் போகணும். அதுதான் நமக்கு வந்து கொடுத்திருக்கக்கூடிய கைடன்ஸ். அதுதான் ஒரு மனிதருடைய மோட்சத்திற்கான மார்க்கம். இல்லைன்னா நாம இந்த இடத்துல பலன் கருதும் செயல்கள், புலனுணர்ச்சி செயல்கள் செய்து கொண்டு, இல்லையா, நாம கற்பனைக்கேற்றவாறு இந்த சித்தாந்தங்களை எல்லாம் புரிஞ்சு கொண்டு, இல்லையா, நாமளே ஒரு புது டைனாஸ்டி உருவாக்குற மாதிரி நம்முடைய பரம்பராவே டைனாஸ்டி அதை நாம உருவாக்கிடுவோம். இந்த மாதிரிதான் நிறைய ஆஹ் குரு குரு என்ற ஸ்தானத்துல வந்து பாபாக்கள் எல்லாமே இருக்கிறது வந்து இந்த மாதிரிதான். ஓகே, அவங்களுடைய உணர்தல் வந்து அதுதான் உண்மை என்று அவர்கள் ஒரு பரம்பரா சிஸ்டம் இல்லாமலே கூட எடுத்துட்டு போகும். வித்தவுட் எனி ஆத்தென்டிக் பரம்பரா. அதுவும் நம்ம பிரபுபாதர் கொடுத்திருக்கார் 4 பரம்பராஸ். இந்த 4 பரம்பரையில நம்ம எந்த ஒரு பரம்பரையா இருந்தாலுமே வந்து நம்ம வந்து எடுத்துக்கணும், இல்லையா. ஐ திங்க் எந்த கிளாஸ்ல சொன்னேன் நான், ருத்ர சம்பிரதாயம், ஸ்ரீ சம்பிரதாயம்ல நம்ம நேற்று இங்கேயா பேசுனாங்க, எனக்கு ஞாபகம் இல்லை. ஓகே, ஃபைன். ஸோ தெர் ஆர் ஸ்ரீ சம்பிரதாயம், ருத்ர சம்பிரதாயம், அடுத்து வந்து நிம்பர்க ஆச்சாரியா, அது வந்து குமார சம்பிரதாயம். நம்ம இங்கதான் பேசணும்னு நினைக்கிறேன், இல்லையா. ஸோ அதுக்கு அதாவது இன் தமிழ்நாடு ஆல்சோ ஐ திங்க் எதர் விஷ்ணு சுவாமி ஆர் நிம்பர்க ஆச்சாரியா, இது ஒன்னு சம்பிரதாயம் உண்டு. ஆனா இதெல்லாமே மேற்கல்ல தான். ஐ திங்க் இங்கிலீஷ் கிளாஸ்ல நினைக்கிறேன், கரெக்டா, அங்கதான் சொன்னாங்க. அங்க இல்ல, சம்பிரதாயங்கள் அங்கேதான். இப்படி இந்த சம்பிரதாயங்கள் வந்து எங்க தொடங்கினது, அதுக்கான குமார சம்பிரதாயம் வந்து 4 குமாரர்களிடத்திலிருந்து தொடங்கினது, இல்லையா. அவங்க பிரம்மர்ல இருந்து 4 குமாரர்கள், அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய சம்பிரதாயம் வந்து அதாவது தியானம், இல்லையா. தே ஆர் ஆல் இந்த அருவத்தன்மையில தான். ஆனா அதுக்கப்புறம் அவங்க பகவான் திருவடிகள்ல இருந்த துளசி தலத்தை நுகர்ந்த பிறகு அவர்கள் பக்தர்களாக மாறினார்கள் என்பதும் நம்ம படிச்சிருக்கோம். ஸோ அந்ததான் குமார சம்பிரதாயம். அந்த குமார சம்பிரதாயம் வந்து யாருடைய தலைமையில, நிம்பர்காச்சாரியா தலைமையில இருக்கிறது. ஓகே, அடுத்து ருத்ர சம்பிரதாயம் விஷ்ணு சுவாமி தலைமையில். ஸோ சிவன் வந்து கிரேட் வைஷ்ணவா அப்படின்ற இதுல எடுத்து போறது. ஆனா அதுக்கான ஆத்தன்டிக்கான மந்திரங்கள் நமக்கு தெரியாது. எஸ், நான் இங்க டிஸ்கஸ் பண்ணல, இங்கிலீஷ் கிளாஸ்ல தான் பண்ணேன். ஓகே, அந்த இப்ப ஸ்ரீ சம்பிரதாயம் எடுத்தீங்கன்னாக்கா ஓம் நமோ நாராயணா சொல்லுவோம், இல்லையா. தட் இஸ் த மந்த்ரா. அதுவுமே வந்து ஆத்தன்டிக்கா இந்த ப்ராசஸ் பிரகாரம் தான் செய்யணும். நாரத பஞ்சராத்திரிக விதிகள் தான் வந்து ஸ்ரீ சம்பிரதாயம் ரொம்ப ஸ்ட்ராங்கா ஃபாலோ பண்றவங்க. ஆனா ராமானுஜாச்சாரியா வந்து ஐ திங்க் ஒன் ஆஃப் த டிவோட்டி வாஸ் எக்ஸ்பிளைனிங் தட் டெம்பிள் மேல ஏறி நின்று எல்லாருக்குமே இதை நான் வந்து பகிர்ந்து அளித்து விடுகின்றேன். அதாவது ஒரு சாதாரண பாமரன் கூட இந்த மந்திரத்தை சொல்லி அதாவது பக்குவத்தை அடையணுன்றதுக்காக ஓம் நமோ நாராயணாய வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்டு போனதா சொல்லப்பட்டது. ஓகே, ஆனா உண்மையிலே ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா, ஓம் நமோ நாராயணா, இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இப்ப எப்படி நம்ம காயத்ரி மந்திரத்துக்கு வந்து ஒரு ப்ராசஸ் இருக்கு, இல்லையா, அந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணணும். அது எல்லாத்துக்குமே. மகாமந்திரத்துக்கு மட்டும்தான் அந்த மாதிரி கிடையாது, எந்த விதிகளுமே கிடையாது. அதனாலதான் நம்ம வந்து அஃபென்ஸ்லெஸ்ஸா நம்ம இதை வந்து செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்கான யாருமே எதற்கு மகாமந்திரத்தை வந்து அதுவுமே வந்து பிரம்மர் கிட்ட இருந்து நாரதற்கு கலிச்சந்திர உபனிஷத்துல வந்து ஆல்ரெடி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், இல்லையா. அந்த இடத்துல இருந்து தான் இந்த மகாமந்திரமே வந்திருக்கு. ஸோ இட் இஸ் நாட் எ ஸ்பெசிபிக் மந்திரா கிரியேட்டட் பை அவர் ஆச்சாரியா. நம்ம ஆச்சாரியாரால கிரியேட் பண்ண மந்திரம் கிடையாது. ஏன்னா இதனுடைய தாத்பரியமே ரூட் எங்க இருந்து வருதுன்றதே நம்ம தெரிஞ்சுக்கல நம்ம. திஸ் இஸ் ஆல்சோ ஒன் ஆஃப் த மந்த்ராஸ் வேர் இட் ஹஸ் பீன் given to ஐ திங்க் நாரத மகரிஷி தான் கொடுக்குறாரு. யாருக்கு கொடுக்குறாங்கனாக்கா தக்ஷனுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்குறாரு இந்த மந்திரம். ஓகே, அவர்களுக்கு தான் இந்த மகாமந்திரத்தை கொடுக்குறாரு. அவங்களும் வந்து 10,000 ஆண்டுகள் வந்து நீரில் நின்று வந்து அந்த நாராயண சாரஸ் அப்படிங்கிற அந்த நம்ம அடுத்த கேண்டோஸ்ல படிப்போம். இதை இருந்தாலும் உங்களுக்கு இந்த மந்திரம் எப்படி வந்தது அப்படிங்கிறது தெரியணும். மகாமந்திரா இஸ் நாட் கிரியேட்டட் பை த மேன், இட் கம்ஸ் ஃப்ரம் த ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு. ஐ திங்க் இஃப் யூ ஏதாவது ஒரு இதுல வந்து நீங்க பிரபுபாதருடைய பிரவச்சன் நீங்க கேட்டீங்கன்னாக்கா இதை வந்து அவர் இந்த வார்த்தை சொல்லியிருக்கார். திஸ் இஸ் கம்மிங் ஃப்ரம் த ஸ்பிரிச்சுவல், திஸ் இஸ் நாட் கிரியேட்டட் பை அவர். நம்ம மனிதர்களால வந்து படைக்கப்பட்ட மந்திரம் கிடையாது. இது ஆன்மீக உலகத்திலிருந்து வந்து இறங்கி வந்திருக்கு இந்த மந்திரம். ஸோ அது வந்து யார் மூலியமா நம்ம பெறுகின்றோம்? பிரம்மரிலிருந்து நாரத மகரிஷி, இல்லையா. நாரத மகரிஷிலேருந்து இது யாருக்கு போனது முதல்லன்னாக்கா தக்ஷனுடைய முதல் 10,000 பிள்ளைகள், இல்லையா. அதுக்கப்புறம் 1000 பிள்ளைகள், அவங்களுக்கும் இதே தான். இந்த மந்திரங்களை தான் அவங்க 2 பேருக்குமே கொடுத்தாரு. அவங்க எல்லாருமே வந்து மோட்சத்திற்கான மார்க்கத்துல போய் சேர்ந்துட்டாங்க.
ஸோ அப்படி நம்மள எல்லாருமே இந்த மகாமந்திர ஜபம் வந்து சொல்வதற்கு என்னன்னா, நமக்கு இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் கலைந்து விடும் இல்லையா? ஸோ தெளிவு பிறக்கக்கூடிய அந்த நிலை வரும். அதன் பிறகு நாம உள்ளதை உள்ளபடி அதாவது புரிந்து கொள்ளக்கூடிய அந்த பக்குவத்திற்கு நாம வருவோம். ஸோ அதனால இந்த மகாமந்திரம் வந்து ஒருவருடைய இருப்பை வந்து தூய்மைப்படுத்தும். பகவான் திருவடிகளை சேருவதற்கு அது வந்து மிகவும் உதவும் என்பதை நாம தெரிஞ்சுக்கணும். ஸோ அதனால இங்க அந்தணர்கள் எல்லாமே சொன்னது எதுக்கு இதெல்லாம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன்னா, நம்ம சதுர் புருஷார்த்தங்கள் நீங்க எந்த கோயிலுக்கு போனாலுமே நமக்கு வந்து சதுர் புருஷார்த்தங்கள் தான் சொல்லுவாங்க இல்லையா? சங்கல்பம் பண்ணும்போது. ஸோ தட்சிணே இதெல்லாமே நம்ம எங்க இருக்கோம்? பரத வர்ஷே, பரத கண்டே இதெல்லாமே சொல்லிட்டு கலசா இது மாரி நம்ம அதெல்லாம் கேட்கும்பொழுது நமக்கு சதுர் புருஷார்த்தங்களையுமே அவங்க வந்து அ சித்தியர்த்தம் அப்படிங்கிறது வந்து குடுப்பாங்க நமக்கு. சொல்லுவாங்க இல்லையா? ஆயுள் நல்லா இருக்கணும், நல்ல செல்வம் இருக்கணும் இல்லையா? லக்ஷ்மி கடாட்சம் இதெல்லாமே இருக்கணும்ன்றது எல்லாமே அவங்க வாழ்த்தி சொல்லுவாங்க. அந்த அர்ச்சனை பண்ணும்போது இல்லையா? அதுல தான் அந்த சதுர் புருஷார்த்தங்கள். சதுர் புருஷார்த்தங்கள் என்பது நமக்கு வந்து தர்ம, அர்த்த, காம, மோக்ஷம் இல்லையா? தர்ம, அர்த்த இல்லையா? அர்த்த, காமம். இந்த சதுர் புருஷார்த்தங்கள் வந்து நாம ம் தர்மத்தை அதாவது நம்ம துயருற்றோர், அதுக்கப்புறம் வந்து நல்ல ரிலீஜியஸா இருக்கிறோம். சத்துவகுணத்துல இருக்கிறவங்க வந்து அத ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அது வந்து தர்மம். அடுத்து வந்து தர்ம அர்த்தம் என்பது எக்கனாமிக் டெவலப்மெண்ட் இல்லையா? அதாவது ரஜோகுணம் இருக்கிறவங்களுக்கு சம்பந்தப்பட்டது. அடுத்து வந்து தர்ம, அர்த்த, காம என்பது புலன் நுகர்ச்சி செயல்கள். இது வந்து முழுதும் முழுதும் வந்து உடல் தளத்திலிருந்து ஆற்றக்கூடியது. அஞ்ஞானத்துல இருந்து. அது வந்து தமஸ் குணத்துக்கு உரித்தார். ஒருவர் இந்த 3யுமே கடந்து செல்லும் பொழுதுதான் மோட்சத்திற்கான மார்க்கத்திற்கு செல்ல முடியும். இல்லையா? அதுதான் நம்ம சதுர் புருஷார்த்தங்கள்ல நாம படிக்கிறது. ஸோ இப்போ பலன் கருதும் செயல்கள், இந்த அர்த்தால வந்து பார்த்தீங்கன்னாக்கா பலன் கருதும் செயல்கள் தான் செய்வாங்க. இல்லையா? ரஜோகுணத்துல இருக்கிறவங்க எல்லாருமே எதை எதை இன்வெஸ்ட் பண்ணாலும் அதுக்கு பிரதிபலன் இருக்கான்னு கேட்பாங்க. பக்தியிலுமே அப்படிதான். அது எல்லாமே ஒரு வியாபாரமா தான் செய்யும். ஸோ நீ எப்பவுமே நம்ம கிவ் அண்ட் டேக் தேவர்கள் கிட்ட கூட நம்ம கேட்கக்கூடாது. ஓகே. ஈவன் பகவான்ட்ட கூட நம்ம கேட்கக்கூடாது. நமக்கு என்ன தேவைன்றது கேட்கறது எல்லாமே ஆன்மீகமா இருக்கிறது கேட்கணுமே ஒழிய, பௌதிகமா இருக்கிறது நம்ம கேட்டோம்னா கேட்கக்கூடாதுன்ட்டு சொல்லல. அதையும் வந்து பகவான் நமக்கு குடுப்பார் நம்ம கேட்டாக்கா. ஆனா அது நம்மள மீண்டும் மீண்டும் பந்தப்படுத்தக்கூடிய அந்த ஒரு நிலைக்கு தான் நம்மள தள்ளி விட்டுரும். அதனால தான் அதுலருந்து நம்ம விடுபடணும்னா, இறைவனிடத்துல நம்ம பக்தி மட்டும் கொள்ளணும். எதையுமே வந்து பௌதிக சம்மந்தப்பட்டது எதுவுமே கேட்கக்கூடாது. அப்படி நீங்க வந்து பிரார்த்திக்கணும்னா கூட ஆன்மீக சம்மந்தப்பட்டது நாம கண்டிப்பா கேட்கலாம். ஏன்னா நம்முடைய அனர்த்த நிவர்த்திகள் போகணும் இல்லையா? பக்தி நல்ல தூய்மையா பண்ணணும். பகவானுக்கு திருத்தொண்டு பண்ணணும். அப்படிங்கிறது எல்லாமே நம்ம கண்டிப்பா கேட்கலாம். நமக்கு மட்டும் கிடையாது. நம்முடைய வாரிசுதாரர்கள், நம்ம பரம்பரா எல்லாமே நம்ம கேட்கலாம். இதெல்லாமே வந்து நன்மைக்கானது. பகவானையே வேண்டக்கூடிய அந்த பக்திய வந்து வழங்கணும்ன்றது வந்து இறைவன்ட்ட நாம கண்டிப்பா கேட்டு பெறலாம். ஆனா அதுவே எனக்கு இத்தன செல்வம் வேணும், அத்தன செல்வம் வேணும்னு சொல்லிட்டு கேட்கறது வந்து நம்மள பந்தப்படுத்தக்கூடிய நிலைக்கு நாம எடுத்து செல்கின்றோம். அது தேவையற்ற ஒன்று. கேட்கக்கூடாதுன்னு இல்ல. அது கேட்டால் நாம் இந்த இடத்துல என்ன ஆவோம்? ஆக்சுவலி பந்தப்பட்டு விடுவோம். ஸோ நாம பந்தப்பட்டு விட்டா மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கக்கூடிய அத்தகைய நிலைக்கு நாம தள்ளப்பட்டு விடுவோம். அப்புறம் என்ன பிரயோஜனம்? இல்லையா? திரும்பி திரும்பி வந்துன்னு இருக்கிறதுக்கு எதுக்கு இது? இதே உலகத்துக்கு நம்ம இல்லையா? நீர் கூறிய அனைத்தையும் நான் கவனமுடன் கேட்டேன் அப்படின்னு நாரத மகரிஷி சொன்னது எல்லாமே பிராச்சீன பரிஷத் வந்து எல்லாத்தையுமே கவனமா கேட்டதா சொல்றார். ஆழ்ந்து சிந்தித்து பார்க்கும் பொழுது அவர் கம்பேர் பண்றார். அந்த பிராமணர்களுடைய இது இவருடைய உபதேசத்தையுமே வந்து அவர் வந்து ஆழ்ந்து யோசிக்கிறார். இந்த ரகசிய ஞானத்தினை பற்றி ஏதும் அறியாதவர்கள் என்று கருதுகின்றேன். அதாவது என்னை பலன் தரும் செயல்களில் ஈடுபடுத்திய ஆச்சாரியர்கள் அனைவரும் எஸ் பலன் தரும் செயல்களுக்கு தான் நம்மள வந்து நிறையவே கைட் பண்றாங்க இல்லையா? நாம எல்லாருமே இந்த உலகத்துல சர்வே ஆகறதுக்கு வந்து தேவையான வஸ்துக்கள் தேவை என்பதுதான் நமக்கு எல்லாமே கைடன்ஸ் கொடுக்கப்படுகிறது. நித்தியமான ஞானத்தை பற்றியும் உண்மையான ஞானத்தை பற்றியும் நமக்கு எதுவுமே எடுத்துரைக்கப்படுவது கிடையாது. ஏனென்றால் அதை புரிந்து கொள்றதுக்கு குவாலிஃபிகேஷன். அதனால்தான் அதை நம்ம பிராக்டிஸ் பண்ணி அந்த நிலைக்கு போகும்பொழுதுதான் அதை எடுத்துரைத்தால் நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியும். அதே நம்ம டைரக்டா ஒரு கனிஷ்ட அதிகாரிக்கு வந்து இவ்வளவு பெரிய ஹையர் இதெல்லாம் நம்ம கொடுத்தோம்னா அவங்களால ஏத்துக்க முடியாது. ஏன்னா அதை புரிஞ்சு கொள்ளக்கூடிய தகுதி அவர்களுக்கு கிடையாது. அந்த குவாலிஃபிகேஷன் இல்லை. அவங்க மனசு பக்குவமானாதான் அதை வந்து புரிஞ்சுக்க முடியும். பக்குவமற்ற ஒரு மனதால உண்மையான தாத்பரியத்தை வந்து புரிஞ்சுக்க முடியாது. அதாவது இந்த இடத்துல அந்த ஆச்சாரியார்களுக்கு கூட இது தெரியலன்றத வந்து இந்த இடத்துல வந்து பிராச்சீன பரிஷத் சொல்றார் என்று கருதுகின்றேன். அவருடைய டவுட் அவர் வெளிப்படுத்துறார். இல்லைன்னா அத்தகைய ஞானத்தை பெற்றவர்களாயின் ஏன் அவர்கள் எனக்கு அதை விளக்கவில்லை என்று ஒரு கொஸ்டின்.
இப்ப அந்த ஞானம் தெரிஞ்சா அதை தான் நம்ம பின்பற்றுவோம் இல்லையா? இல்லைன்னா நமக்கு என்ன தெரிஞ்சதோ அதை தான் நம்ம பின்பற்றுவோம். அதுதான் இந்த இடத்துல பராஷின பரிஷத் வந்து நமக்கு ரெஃபர் பண்றார். வாழ்க்கையின் உண்மை லட்சியம் என்னவென்று சமுதாயத்தில் ஆசிரியர்கள் என்னும் தலைவர்கள் என்றும் சொல்லிக் கொள்வோர்களுக்கு ஒன்றும் தெரியாது இல்லையா? டீச்சர் என்றவங்களுக்கு நிஜமாவே பௌதிக டீச்சருக்கு போகும்போது இந்த மிஸ்பிஹேவியர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே நம்ம நிறைய பார்ப்போம் இல்லையா? எஸ்பெஷலி சிட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நிறையவே ப்ராப்ளம். ஸோ அந்த மாதிரி டீச்சர்ஸ் யாராக இருந்தாலும் முதல்ல வந்து கலாச்சாரத்தின் மீது நம்பிக்கை கொடுக்க வேண்டும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? உண்மையான ஞானம் என்ன என்பதை வந்து தெரிந்து கொள்வதற்கு அவங்களுமே வந்து முயற்சி பண்ணணும். அதையே வந்து அவர்கள் வந்து போதிக்கவும் செய்யணும். ஒரு பாகம் அதை கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அப்போ ஆத்மா என்பது என்னன்றது வந்து நம்மளால புரிஞ்சிக்க முடியும். ஆனா அதை பத்தி சொல்லி கொடுக்காமலே போகும்பொழுது எப்படி நம்ம புரிஞ்சுக்க முடியும் இல்லையா? ஏன்னா அவங்களே அதனுடைய அந்த பாதையை அவங்களே ஏற்றுக்கொள்ளவில்லை. கரிக்குலம் சிலபஸ் இப்படிதான் நம்ம போறோம். இவர்கள் பகவத்கீதையில் மையா ஹர்பிதஹே ஞானம் இல்லையா? 4 விதமான சுக்குரித்தினோஸ் இல்லையா? அதாவது அர்த்தார்த்தி ஜிக்னாசு, அதாவது ஞானம், மையா ஹர்பித்த ஞானம். ஒரு வகையில் பெரிய அறிஞர்களைப் போல் தோன்றுவர் அவங்க எல்லாருமே பார்க்கறதுக்கு. ஆனால் உண்மையில் அவர்களின் அறிவு மாயசக்தியின் பாதிப்பினால் எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கும் இல்லையா? they'll be in the illusion phase. மாயையால வந்து கவரப்பட்டிருப்பாங்க. உண்மையான ஞானம் என்பது கிருஷ்ணரை தேடுவதாம். அதாவது இறைவனை தேடுவது, இறைவனை நாடுவது. உண்மையிலே அதுதான் வந்து உண்மையான ஞானம் என்று ட்ரூ நாலேஜ். ஆனா அதை விடுத்துட்டு நம்ம இங்க வாழக்கூடிய காலகட்டத்துல உபயோகப்படுத்தக்கூடிய அந்த ஞானம் வந்து இந்த பௌதிக உலகத்துல நம்ம செயல்படுத்திட்டு இருக்கக்கூடிய செயல்களுக்கு தான். அதனால நாம் என்ன ஆகும்னாக்கா பந்தப்பட்டு விடுவோம். ஸோ அதனால அனைத்தையுமே இறைவனை நம்ம மையமாக வைத்து செய்வதற்கான அத்தகைய ஒரு குவாலிட்டியை நம்ம டெவலப் பண்ணிக்கணும் இல்லையா? 15.15 சர்வஸ்ய சாகம் ரிதி சன்னி விஷ்டோ மத் ஸ்மிருதிர் மத்த ஸ்மிருதி ஞானம் அப்போஹனம் ச வேதைஷ்ட சர்வைர் அகமேவ வேத்யோ வேதவித் வேதவித் சாகம் இல்லையா? படிக்கிறோம் இல்லையா? நம்ம வேதாந்தத்துக்கு வேதவித் சாகம் படிக்கிறோம். ஸோ அதாவது வேதங்களை தொகுத்தவரும் அந்த எம்பெருமான் தான், வேதங்களை வழங்கியவரும் அந்த எம்பெருமான் தான். அதை வந்து நாம அவரை புரிந்து கொள்வதற்காகத்தான் வேதங்கள் ஏற்றப்பட்டதை ஒழிய நம்முடைய சுயபுலன் திருப்திக்காக அனுபவிக்கக்கூடிய செயல்களுக்காக அன்று அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கணும். இதையே நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்லோகம்லயே படிக்கிறோம் இல்லையா? ஜென்மாதஷ்யை யதஹ. மேலும் பகவத்கீதையில வந்து அகம் ஆதிர்ஹி தேவானாம், அதாவது நான் அந்த விபூதி யோகத்துல சொல்றேன். நான் ஆதித்யர்களில் வந்து, அதாவது யார் அந்த ஆதித்யர் ஆக்சுவலி? கேன் எனிவன் டெல்? அது 12 ஆதித்யர்கள்ல பகவான் ஒருத்தர். யார் அது? எந்த ஒரு அவதாரம், எந்த இன்கார்னேஷன்? வாமன. கரெக்ட் இல்லையா? வாமன அவதாரம். ஸோ அப்படி இது எல்லாமே வந்து நாம படிக்கிறோம். கண்ணனின் கூற்றாக நானே தேவர்கள் அனைவருக்கும் ஆதாரமானவன் இல்லையா? எல்லாத்துக்கும் பேஸ் அடித்தளமா இருக்கிறது. ஃப்ரம் பேஸ் ஒன்லி இல்லையா? கட்டடம் கட்டணும்னா முதல்ல பேஸ் ஸ்ட்ராங்கா இருக்கணும். நமக்கு பேஸ் ஸ்ட்ராங் இல்லைனாக்க கட்டடம் நிற்காது. அது போல ஆதாரமாக இருக்கக்கூடியவர் அந்த எம்பெருமான் தான். அவரிலிருந்து தான் வந்து அனைத்தும் தோன்றியது. அவர் அனாதியானவர், ஆதியானவர் என்பதை நாம படிக்கிறோம். இவ்வாறு கிருஷ்ணர் பிரம்மதேவன் மற்றும் சிவபெருமான் உள்ளிட்ட அனைத்து தேவர்களுக்கும் ஆதி மூலமாக விளங்குகிறார். அவர் தான் வந்து சோர்ஸ், அப்படின்னா மூலமாக இருப்பார். வேதத்தில் உள்ள சமய சடங்குகள் அனைத்தும் பல்வேறு தேவர்களை திருப்திப்படுத்துவதற்கு உரியதாகும். அதுதான் சதுர்புருஷார்த்தங்கள் இல்லையா? இந்த மகாத்மியத்தை படி, அந்த மகாத்மியத்தை படி, அதை படிச்சு நீ அந்த பலனை அடை, அதை படிச்சு எந்த பலனை அடை அப்படிங்கிறது எல்லாமே எந்த இடத்துலையுமே இது வந்து ரெக்கமெண்டேஷன் வந்து மேஜரா இருக்கல. ஸோ நாம தேவர்களை அணுகுவதெல்லாம் நம்முடைய துன்பங்களை வடிகால் கேட்டுவதற்கு தான். அதை நாம உணர்ந்தோம் என்றால் தேவர்கள் எடுத்த கூட நாம வந்து எதையுமே எதிர்பார்க்க மாட்டோம் இல்லையா? we should never expect anything from தேவதாஸ் ஆல்சோ. அவங்க நமக்கு என்ன கொடுக்குறாங்களோ அவங்களுடைய போர்ட்ஃபோலியோ இருந்து அதை நாம ஏத்துக்கிறதுக்கு நாம முயற்சி பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த வருஷம் நிறைய மழையே இருந்தது இல்லையா? அப்ப தண்ணீர் நல்லாவே இருந்திருக்கும். அதே வந்து அடுத்த வருஷம் இதே மழை பொழியுமான கேரண்டி கிடையாது. இப்போ அந்த மழை இல்லாத நிலையை கூட நாம வந்து ஏற்றுக்கொண்டாக வேண்டும். ஸோ அப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்கள்லயே வந்து
தன் அதாவது நன்னீரா இருக்கும் பட்சத்துல அதை வந்து எவ்வளவு வேணுமோ அவ்வளவுதான் உபயோகப்படுத்தணும். வீணா வந்து நம்ம கீழே ஊத்தக்கூடாது இல்லையா? எவ்ரிதிங் ஆப்டிமைசேஷன். ஆயினும் ஒருவன் நன்கு வளர்ச்சி பெறவில்லை என்றால் ஸ்ரீ கிருஷ்ணரே ஆதி என்பதை அவனால் அறிந்து கொள்ள கண்டிப்பா முடியாது. பக்குவம் வரணும், ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஸ்ரத்த இருந்தா மட்டும் தான் வந்து இறைவன். கோவிந்தம் ஆதி புருஷம் தமகம் பஜாமி இல்லையா? கோவிந்தாம் ஆதி புருஷம். நாரத முனிவரின் உபதேசங்களை கேட்ட பின்னரே மன்னர் பிராஷேமரி அவரது உண்மையுணர்வினை உணர்ந்தார். தான் யார் என்பதை அவர் உணர ஆரம்பித்தார். வாழ்க்கையின் உண்மை லட்சியம் முழுமுதற் கடவுளுக்கு பக்தி தொண்டு செய்வதே ஆகும். எஸ், தட் இஸ் த ப்ரையர் டியூட்டி எல்லாருக்குமே. எந்நிலையான இறைவனுக்கு தொண்டு புரிவதுதான் நம்முடைய தலையாய கடமை. மேலும் ஆயினும் அவன் நன்கு வளர்ச்சி பெறவில்லை என்றால், அப்படின்னா அத்தகைய ஞானம் இல்லை என்றால் கிருஷ்ணரே ஆதி என்பதை அவனால் அறிந்து கொள்ள முடியாது. கோவிந்தம் ஆதி புருஷம் படிச்சிட்டோம்ல. வாழ்க்கையின் உண்மை லட்சியம் முழுமுதற் கடவுளுக்கு பக்தி தொண்டு செயல்படுவது. ஆகையினால் மன்னர் தங்கள் அடியவர்களுக்கு வாழ்க்கை லட்சத்தினை பற்றி உபதேசிக்காது சமய சடங்குகளில் அவர்களை ஈடுபடுத்தி புரோகித முறைகளை புறக்கணிக்க வேண்டும் என்றே தீர்மானித்தார். இன்றைய தினம் கிறிஸ்துவ கோயில்களும் எந்த கோயிலுமே, அதாவது மசூதிலையும் சரி, ஆலயங்கள் தேவாலயங்களும் சரி, மக்கள் அதிகம் போறதில்லை. நேற்று நான் சென்னைக்கு போகும்போது நம்ம டெம்பிள் அந்த ஈசிஆர் ரோட்ல தான் இருக்கு. நைஸ்கா. வெளியில வரும்போது கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடி வண்டர்லா இருந்தது. அதுக்கப்புறம் இன்னொரு தீம் பார்க், தட் இஸ் கோல்டன் பீச் இருக்கக்கூடிய அந்த இடம் அதுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஈசிஆர் ரோட்ல வந்து ஓகே. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஜனங்க கூட்டமா இருக்காங்க. ஆனால் அதே நம்ம டெம்பிளுக்கு வரணும்னா வரமாட்டாங்க. இட் இஸ் நாட் ஈஸிலி அக்செப்டட். ஏன்னா நம்ம எல்லாருமே டைரக்டா பார்க்கறது ஒண்ணுதான் நம்புறோம் இல்லையா? சப்த பிரமாணத்தை நம்புற அளவுக்கு நமக்கு கெப்பாசிட்டி இல்லை. அது உண்மை என்று ஏற்றுக்கொள் ஹையஸ்ட் அத்தாரிட்டிக்கு இருந்து கேட்கணும், அதை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அந்த உந்துதல் என்பது இருக்கணும். அந்த உந்துதல் இல்லாம நாம கேட்கும் தன்மையற்றவர்களாக ஆகிவிடுகின்றோம். மேலும் மூட குருமார்களினால் தங்கள் பக்தர்களை அதிகம் கவர்வது கிடையாது. மூட மூட குருமார்களினால் தங்கள் பக்தர்களை ஞான நிலைக்கு உயர்த்த முடியவில்லை. ஏன்னா அவங்களுக்கே அந்த உண்மை ஞானத்தை பற்றி அவர்களுக்கே முழுவதுமாக அறியவில்லை. அதனால அவங்களால அதாவது குரு என்ற ஸ்தானத்துல இருந்து கொண்டு ஆற்றக்கூடிய அவர்களுக்கு முழுமையான ஞானத்தை வழங்கக்கூடிய தகுதியும் இருக்கணும். அப்பொழுதுதான் அந்த ஸ்தானத்தை வந்து ஒருவர் ஏற்க வேண்டும் இல்லையா? ஆனா இவ்வாறு இந்த நிகழ்வுகள் எல்லாம் பார்க்கும் பொழுது அது வந்து ஆத்தென்டிக்கான, அதாவது புரோகிதர் இல்லையா, தங்கள் பக்தர்களின் ஞான நிலைக்கு உயர்த்துவதற்கான அந்த சம்பாஷணையும் எதுவுமே கிடையாது. இவர்கள் தங்கள் கூட்டத்தை அறியாமலேயே வைத்திருக்கின்றனர் இல்லையா? அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் அஜ்ஞானத்திலேயே வந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தன்மையில இருக்காங்க. அதே சமயம் அவர்கள் இதனால் கற்றறிந்தவர்கள் சமய சடங்குகளில் பற்றவர்களாக மாறிவிட்டனர். சமய சடங்குகள் வந்து பற்றற்றவர்களாக மாறிவிட்டனர். உண்மையிலே சடங்குகள் என்பது நம்முடைய பக்குவ நிலை பொறுத்து நாம் அதை உபயோகப்படுத்தணும். நம்ம இன்னும் முழுமையாக சரணாகதி அடையவில்லை என்றால் அப்பொழுது இந்த எல்லாமே நம்ம உபயோகப்படுத்தணும். ஒருவேளை நாம சேச்சுரேஷனா பக்தி தொழில் நாம ஈடுபடுத்தி அதை செயல்படுத்த முடிஞ்சா நம்ம வந்து பிரத்யேகமா இந்த தேவதா வர்ஷிப் வந்து நாம செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. ஓகே, தேவதா வர்ஷிப் அன்றாடம் வந்து செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா நாம எல்லாமே இது வேணும் அது வேணும்னு நம்ம கேட்கிறோம் இல்லையா? அது எல்லாமே அவர்களிடத்துல கேட்கக்கூடாது. இறைவனோட அருளால் நமக்கு கிடைக்கும். அது எது கிடைக்குமோ அது கண்டிப்பாக கிடைக்கும். அது எந்த நீங்க பிரார்த்தனை பண்ணாலும் பண்ணலனாலும் அது கிடைக்க பெறுவீங்க. ஸோ ஏன்னா அது நம்முடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு அமைய பெற்றது. அதை நாம பெற்றுதான் ஆகும். ஆனா அதே சமயத்துல வந்து நம்ம வந்து உண்மையான ஞானத்தை பெறுவதற்கு நாம முயற்சி பண்ணணும். ஸோ நாம செய்யக்கூடிய யக்னம், தானம், தவம் இது எல்லாமே இறைவனுக்காக ஒப்படைத்து விட வேண்டும். அவருடைய சர்வதர்மான் பரித்தஜ்ஞம் மாம் ஏகம் சரணம் பிரஜா இல்லையா? அப்படின்ற அந்த ஸ்லோகத்துல வந்து அனைத்து தர்மங்களையும் விடுத்து இல்லையா என் பாதங்களில் சரணடை பார்த்தான்னு சொல்லிட்டுதான் நான் உன்னை எல்லா பாவ விளைவுகளிலிருந்து விடுவிக்கின்றேன், பயப்படாதேன்ட்டு பகவான் அந்த ஸ்லோகத்தை சொல்வார் இல்லையா? ஸோ அது மாதிரி நம்ம நமக்குன்னு கொடுக்கப்பட்டிருக்க டியூட்டி என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதே மாதிரி வந்து உலகாயுத விஷயங்கள்ல எல்லாம் ஈடுபடும் பொழுது இறைவனை மையமாக வைத்து செய்யக்கூடிய அந்த செயல், அந்த ஒரு பாவத்தை வந்து நாம எப்பவுமே வந்து வளர்த்தணும். இல்லைன்னா நம்ம வந்து
அந்த செயலை வந்து பௌதிகமாக கருத முடியாது இல்லையா? மேலும் ஆகையினால் எல்லா தரப்பு மக்களும் ஞானம் பெறுவதற்கு கிருஷ்ண பக்தி, அதனாலதான் இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்துல வந்து நீ இதெல்லாம் புரிஞ்சுக்கிறவனுக்கு மட்டும்தான் ஒரு கிரைட்டீரியாலாம் எலிஜிபிலிட்டி எதுவுமே வைக்கல இல்லையா? கனிஷ்ட அதிகார நிலையில ஒரே ஒரு ரவுண்டு ஜபமாலை பண்ணலைன்னா அது பண்ணா நமக்கு நல்லது இல்லையா? அப்படி நம்ம ஒரு ஜபமாலை கூட பண்ணாம இல்லையா, சமய சடங்குகள்ல எதுவுமே நம்ம ஈடுபடாம இருந்தோம்னா நாம 100% நாம திரும்பி வரும். அதுவும் இந்த லோகத்துக்கு தான் வருவோன்று கிடையாது, அது கீழ் உலகங்கள் கூட இருக்கலாம். ஏன்னா நமக்கு இத்தனையுமே வாழ கொடுத்த அந்த பகவானுக்கு நன்றிகள் நாம செலுத்தவில்லை என்று பொருள் இல்லையா? ஆகையினால் எல்லா தரப்பு மக்களும் ஞானம் பெறுவதற்கு கிருஷ்ண பக்தி இயக்கம் வந்து மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகிறது. இங்க எந்த டிஸ்கிரிமினேஷனும் கிடையாது. ஒரு கோயில் எடுத்துட்டீங்கன்னா அங்க எல்லாருமே வந்து சவுத் இந்தியன், நார்த் இந்தியன் எல்லாமே இருப்பாங்க. ஆகையினால் எல்லா தரப்பு மக்களும் ஞானம் பெறுவதற்கு இருக்கணும். மகாராஜா பரீஷ்மானும் அறிவுரை பின்பற்றி கிருஷ்ண பக்தி இயக்கத்தினை பயன்பெற்று அநேக தர்மங்கள் என்னும் பெயரில் செய்யப்பட்டு ஒரே மாதிரியான சமய சடங்குகளை ஒழித்தல் வேண்டும் இல்லையா? நாமளே மேன்மேடு சடங்குகள் எல்லாமே உண்டு, அது எல்லாமே தேவையே கிடையாது. ஆரம்பத்திலிருந்தே கோஸ்வாமிகள் சமய சடங்குகளில் ஈடுபட்டிருந்த புரோஹித பிரிவிலிருந்து வேறுபட்டேன். புரோஹித அப்படின்ற அந்த வார்த்தை வந்து நீங்க ஸ்பிட் பண்ணீங்கன்னாக்கா, புரா அப்படின்னா குடும்பம், ஹிதா அப்படின்னா ரட்சிக்கிறது, காப்பாற்ற, ப்ரொடெக்ஷன். ஓகே, அதுதான் புரோஹித் என்று பெயர். நம்ம குடும்பத்தை ரட்சிக்கக்கூடியவங்க வந்து புரோஹிதர்கள். அப்படின்னா நாம என்னெல்லாம் செய்யணுமோ அதை வந்து நம்ம அவர்களுடைய வாயில, அவர்களுடைய அறிவுறுத்தல் பேர்ல நாம அதை ஏற்றுக்கணும். அது ரொம்ப முக்கியம். அப்படிப்பட்ட ஆத்தன்டிக்கான புரோகிதர்கிட்ட இருந்து நாம எல்லா பக்தி தொண்டுகளுமே நாம செயல்படுத்திக்கணும். மேலும் இந்த புரோகிதர்கள் வந்து எதை வந்து சொல்லணும்னா, அவர்கள் ஆற்றக்கூடிய அந்த யஜ்னங்கள் அனைத்துமே இறைவனை திருப்திக்காக அப்படின்ற எண்ணத்துல இருந்து செயல்படுத்தணும். அதை விடுத்துட்டு பக்தர்களுடைய என்ன ப்ராப்ளம் இருக்கோ அதுக்காக இந்த தொண்டு செய்யறோம் போது அது வந்து மேன்மையற்ற செயலாக்கி விட்டுக்கிறது இல்லையா? அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸ்ரீல சனாதன கோஸ்வாமி வைணவர்களுக்கு வழிகாட்டுவதற்காக ஹரிபக்தி விலாசம், இது டெய்லி ஒரு ஸ்லோகம் வருது. அந்த வாட்ஸ்அப் குரூப்ல யார் இருக்கீங்கன்னு தெரியல, அதை எடுத்து நம்ம தமிழ் டிரான்ஸ்லேஷன் பண்ணி நம்ம எல்லா குரூப்லயுமே போடுறோம். ஸோ அதோட நம்மளுடைய இந்த பாகவதம் லெக்சர்ஸ் எல்லாம் டைமிங்ஸோட வந்து நோட் பண்ணி போடணும். ஐ திங்க் பனிமேகலை மாதாஜி இது கொஞ்சம் அப்புறமா பேசலாம். ஓகே, வைணவர்கள் புரோகித பிரிவினர் உயிரற்ற செயல்கள் எடுத்து கவனம் வைப்பதில்லை. அவர்கள் கிருஷ்ண உணர்வு பெற்று இந்த வாழ்க்கையிலே நிறைவேறுகின்றனர். இதுவே முந்தைய ஸ்லோகத்தில் பரமஹம்ச சரணம், பரமஹம்சர் என்னும் விடுதலை பெற்றிருப்பதை சரணடைந்து ஒரு வாழ்க்கையின் வெற்றி கொள்ள வேண்டும் என்று குறிப்பிடுகிறது. எஸ், 100% பலன் தரும் செயல்கள், புலனுகர்ச்சி செயல்கள், இதெல்லாமே நமக்கு வந்து பந்தப்படுத்தும். அதனால இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையிலிருந்து நாம அனலைஸ் பண்ணும்பொழுது நாம் ஆற்ற வேண்டிய கடமையாக மட்டும்தான் இந்த ஆஸ்டாரிட்டிஸ் எல்லாம் செய்யணும். எல்லோரும் நன்மை பெறணுன்ற அந்த மனதோட செய்யணும். அது அவங்களுக்கு வந்து உதவும். அவ்வாறு செய்யும் பொழுது விடுதலைக்கான அந்த மார்க்கம் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். எவ்வாறுனா, அவர்கள் இறைவனிடத்துல வந்து தன்னை முழுமையாக சமர்ப்பித்திருப்பார் இல்லையா? அதுவும் ஒரு பரம்பரா சிஸ்டம். சம்சயோ அத்ர துமே விப்ர சஞ்சின்னஸ்தத்ருதோ மகான் ருஷியோ அபிஹி முஹ்யந்தி யத்ர நேந்திரிய ஹிருதய. இப்போ மீண்டும் வந்து பிராச்சீன பரிஷத் வந்து சொல்றார், உமது உபதேசங்கள் என்னை உலக செயல்களில் ஈடுபட செய்த ஆன்மீக குருக்களின் உபதேசங்களிடையே பல முரண்பாடுகள் 100%. ஏன்னா உணர்தல் என்பது வேறுபட்டிருக்கும் எப்பவே இல்லையா? நாம ஒரு மாதிரி வந்து ஒரு செயலை வந்து புரிந்து கொள்ள முயற்சி பண்ணுவோம். அதே மாதிரி இன்னொருத்தர் வந்து அதே செயலை வந்து வேறு விதமா புரிந்து கொள்ள முயற்சி செய்வாங்க. அது போலதான் இந்த இடத்துல நாம புரிஞ்சிக்க முயற்சி பண்ணணும். அதாவது ஒரு புறம் நாரதருடைய உபதேசம், இன்னொரு புறம் புரோகிதர்களுடைய யக்னங்கள் இல்லையா? இது எல்லாமே சகாம கர்ம யோகம். இது எல்லாமே வந்து இது என்னது மோட்சத்திற்கான மார்க்கத்தை கொடுக்கக்கூடிய அந்த ஸ்தலம். ஸோ இதுல எது ப்ரையாரிட்டி என்பதை வந்து அந்த அரசன் தான் வந்து செயல்படுத்தும் இல்லையா?
அதுதான் இந்த இடத்துல ஈடுபட ஆன்மீக குருக்களின் உபதேசத்திலேயே பல முரண்பாடுகள் இருக்கின்றன. 100% உண்டு. ஒரே இதுலயுமே இருக்கக்கூடிய ஒரு இதுல கல்ட்ல இருக்கவங்களே அவங்களுக்குள்ளே வந்து சில முரண்பாடுகள் என்பது. ஏன்னா அதெல்லாமே உணர்தல். அவங்களுடைய சமர்ப்பணம் முழுமையாக இல்லை என்றால் அப்போ அவர்களுடைய உணர்தலுமே வந்து மேன்மை கூடாது. மேலும் பக்தி தொண்டு, ஞானம், அறிவு, துறவு, ரினன்சியேஷன், நாலேஜ் மற்றும் வந்து டிவோஷன், இது மூன்றுமே வந்து போன்றவற்றுக்கு இடையே உள்ள வேற்றுமைகளை என்னவென்று இப்போது என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது இல்லையா? பக்தின்னா என்னன்னு அவர் புரிஞ்சுட்டு இருக்கார் இல்லையா? ஞானம்னா என்னன்னு வந்து புரிஞ்சுட்டு இருக்கார். அதே மாதிரி ரிலேஷன்ஷிப் என்பது, ரிலேஷன்ஷிப் யார் நம்ம முதன்மையான ரிலேஷன்ஷிப்? எல்லாம் வல்ல இறைவன் இல்லையா? அதுக்கப்புறம் தான் எல்லாருமே. ஸோ இப்படி நம்ம இந்த வேறுபாடுகளை எல்லாம் பார்க்க முடியறது அவங்களுக்கு. மேலும் ஆனால் இவற்றை பற்றிய சில சந்தேகங்கள் எனக்கு இருக்கின்றன. அதை பற்றி அவங்க சந்தேகம் இருக்கிறதா சொல்றாங்க. மேலும் ஆனால் அவற்றை இப்போது நீ மிக கருணையுடன் தெளிவாக்கி விட்டீர். மேலும் வாழ்க்கையின் உண்மையான குறிக்கோள் என்ன என்பதை பற்றி மாமுனிவர் கூட குழப்பமடைகிறார். அதாவது அவங்க என்ன ரிஷிகளா இருக்கட்டும், எதுவானா இருக்கட்டும், இறைவனுடைய தாழ் பணிவதுதான் வந்து தலையாய கடமை என்ற அந்த ஒரு நிலை வந்து அந்த மாமுனிவர்கள் ஏற்கவில்லை என்றால், அதாவது அதிலே குழப்பமா இருந்தா அவங்க வந்து அதாவது அவங்களுடைய ரியலைஸ் நாலேஜ் வச்சு அவங்க சொல்றது, அதாவது கற்பனை, இது எல்லாமே வந்து ஆத்தென்டிக் கிடையாது, அங்கீகாரமற்றது அது அப்படிங்கிறத நாம ஸோ இப்போது புரிந்து கொள்ள முடிகின்றது. அத வந்து இந்த இடத்துல வந்து அதாவது பிராச்சீன பரிஷத் வந்து நாரத மகரிஷியிலிருந்து அந்த ஞானத்தை வந்து பெறுகிறார். மேலும் உண்மையில் புலன் நுகர்ச்சி என்ற கேள்விக்கு இப்பொழுது இடம் கிடையாது. அப்படின்னா வானப்பிரஸ்த ஸ்டேட்ல இருந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம முழுசாக நம்மள துண்டிச்சுக்கணும் இல்லையா? அததான் இந்த இடத்துல சொல்லப்பட்டது. வானப்பிரஸ்த ஸ்டேட்ல வந்து அரசர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க? ஆக்சுவலி அவங்க வந்து துறவரம் கொண்டு காட்டை நோக்கி செல்வார். ஸோ அங்கே பக்தி தொண்டு புரிந்து இறைவனை அடையணுன்ற பிரார்த்தனைகளோடு அவர்கள் செல்வார். ஸோ அந்த ஒரு நிலை தான் இந்த இடத்துல எடுத்துரைக்கும். மன்னர் பர்ஹிஷ்மான் சொர்க்கலோகத்திற்கு செல்ல வேண்டும் என்பதற்காக பல்வேறு விதமான வேள்விகளில் செய்வதில் ஈடுபட்டிருந்தார் இல்லையா? நிறைய பலி கொடுக்குற வேலையெல்லாம். மக்கள் பொதுவாக இது போன்ற செயல்களிலேயே வந்து அதிகம் கவரப்படுகின்றனர். நமக்கு அட்ராக்ஷனே அந்த மாதிரி செயல்கள் தான் வருது. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு உறுதி செய்துள்ளது போல மிக மிக அபூர்வமான ஒருவன் சிறந்த பாக்கியவானாக தொண்டினால் கவரப்படுகின்றார் இல்லையா? ஸோ இது எல்லாருக்குமே வராது இந்த இன்ட்ரெஸ்ட். ஸோ ஹையர் லெவலா டிவோஷன் அடையக்கூடியவங்களுக்கு இது வந்து உணர முடியும். மேலும் ஒருவன் சிறந்த பாக்கியவானாக இல்லாத பட்சத்தில் அவன் பக்தி தொண்டுக்கு வரவே மாட்டான். யாரெல்லாம் பக்தி தொண்டுக்கு வர மறுக்கிறாங்கன்னா அவங்களுக்கான புண்ணியங்கள் இல்லை என்று. அதனால்தான் நாம செய்யும்போது நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் சேர்த்து நாம செய்யணும். அதுதான் ரொம்ப முக்கியம். மேலும் பக்தி தொண்டில் புலன் நுகர்ச்சிக்கு இடமில்லை. 100%. இட் இஸ் டோட்டலி ஆப்போசிட் இல்லையா? பலன் கருதுதல், புலன் நுகர்ச்சி, இது ரெண்டுமே பக்திக்கு ஆப்போசிட்டான கேரக்டரிஸ்டிக்ஸ். மேலும் பக்தி தொண்டில் புலனுகர்ச்சியில் இடமில்லை, மாறாக பகவானின் உன்னத அன்பு தொண்டிற்கு மட்டுமே இடம் உண்டு. அதாவது இறைவனுக்கு மட்டுமே நாம அந்த பக்தியை வந்து செலுத்த முடியும், வேற எதுவுமே நம்ம பண்ண முடியாது. இது வந்து இன்னொரு ரகம், பௌதிக ரகம் கிடையாது, ஆன்மீக ரகம். ஆன்மீக தளத்துல நிலை பெற்றிருப்பவர்கள். இதனைத் தொடர்ந்து புலனுகர்ச்சியில் ஈடுபட்டிருக்கும் புரோகிதர் எனப்படுவோர் பக்தி தொண்டினை அதிகம் விரும்புவது கிடையாது. ஏன்னா அவங்க சதுர்புருஷார்த்தங்களுக்கு தான் முதன்மை ஸ்தானமே கொடுப்பாங்க இல்லையா? ஸோ அதுதான் வந்து நம்ம வேதவியாசர் செய்த சிறிய அந்த கேப், இடைவேளை என்பது இல்லையா? அதன் பிறகு வந்து நாரத மகர்ஷி அவரை வந்து வழியை காட்டி அதன் பிறகு அவ்வாறு செய்ய தொடங்கினார். ஸோ அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். மேலும் பிராமணர்கள் எனப்படும் புரோகிதர்கள் பகவான் சைத்தன்ய பிரபுவின் காலத்திலிருந்து கிருஷ்ண பக்தி எதிராகவே இருந்து வந்தனர். ஸோ இவங்களுமே வந்து இந்த இயக்கத்திற்கு அகேன்ஸ்டா இருந்திருக்காங்க. அதாவது சைத்தன்ய மகாபிரபு இந்த இயக்கத்தை ஆரம்பித்த பொழுது அதாவது முகமதிய அரசாங்கத்தின் நீதிபதியான காஹியிடம் சென்று இந்த புரோகிதரின் பிரச்சனைக்கு எதிராக ஒரு ஒத்துழைமையான இயக்கமே நடத்த வேண்டியதாயிற்று. ஸோ அப்படின்னா எந்த அளவுக்கு அவங்க ஸ்ட்ராங்கா நின்றுருப்பாங்க கூட அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கணும். மேலும் நாமெல்லாம் அப்படி போகவும் மாட்டோம்
இல்லையா? நம்மள யாராவது ரெஸ்கியூ பண்ணவும் யாரும் வரமாட்டாங்க. நாமளும் அந்த விஷயத்துக்கு போக மாட்டோம். பயம் பேசிக்கலி இல்லையா? ஆனா this is taken care by the devotee association இல்லையா? இந்த புனித மனிதர்கள் வந்து ஜட கர்ம சாமர்த்த சடங்குகளினால் ஈடுபடும் புரோகிதர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். இந்த மனிதர்கள் இங்கு குழப்பம் அடைந்திருக்கிறார்கள். இப்போ வந்து அவங்க அதாவது புரோகிதர்கள் என்று அழைக்கப்படுவது வந்து சதுர் புருஷார்த்தங்கள். இந்த சதுர் புருஷார்த்தங்கள் இந்த பலன் கருதும் செயல்கள்லயே அவங்க ஈடுபட்ட அதை மட்டும் தான் நீங்க எந்த கோயிலுக்கு போனாலுமே சதுர் புருஷார்த்தங்கள் நாம் இதனால் என்ன பலன் பெறுவோம் இதை பத்தி தான் அவங்க மெயினா போக்கஸ் பண்ணுவாங்களே வழியா. ஏன்னா நாமளும் அதை கேட்கறதான் விரும்புறோம் இல்லையா? நாம எப்பவுமே சுகமா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை தான் பெற்றிருக்கணும். நல்ல கடினமான சூழ்நிலையை வந்து ஃபேஸ் பண்றதுக்கு நம்ம தயாரா இருக்கிறது கிடையாது. ஸோ இதனால இந்த புரோகிதர்களுக்கும் குரு அப்படின்னா இந்த அவங்களுக்குமே நிறைய வித்தியாசம். வந்து தே ஆர் குவாலிஃபைட் இல்லையா? வேத சாஸ்திரங்கள்ல அவங்க வந்து குவாலிஃபைடா இருந்தாங்க. ஸோ இந்த நிகழ்வு என்பது அந்த இரு தரப்புக்குமே வந்து கன்ஃபியூஷன் வந்து உண்டு. ஆனா உண்மையிலே பக்தர்களுக்கு தான் வந்து ரைட்டான ஒன்றுன்றதை நாம புரிஞ்சுக்கணும் இல்லையா? அதே வந்து நாரத பஞ்சராத்திர விதி பிரகாரம் அவங்க ஃபாலோ பண்றாங்க. அதுலயுமே வந்து தேர் இஸ் அ டீவியேஷன் அவங்க தரப்புல. ருஷயோ ஹி தி அபிஹி முஹ்யந்தி, அதாவது கர்ம ஜட ஸ்மார்த்தர்களின் பிடியிலிருந்து ஒருவன் காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் அவன் முழுமுதற் கடவுளின் உபதேசங்களை மிகவும் கடுமையாக ரொம்ப ஸ்ட்ராங்கா பின்பற்றணும்னு சொல்லப்பட்டது. அதாவது சர்வதன்மான் பரித்யக்ஞம் மாமேகம் சரணம் அகம் சர்வ அகமத்வம் சர்வ பாப்பியப்பு மோக்ஷாமி மா சூச்சக இல்லையா? ஸோ தர்மம் அனைத்தையும் விடுத்து விட்டு அப்படின்னா நாம் எந்த தர்மமா இருந்தாலும் அது நிஷ்காம கர்ம யோகம் இருக்கலாம், அது வந்து நிஷ்காம கர்ம யோகம், அடுத்து ஞான யோகம், அடுத்து வந்து புத்தி யோகம் அப்படிங்கிறது வந்து இந்த தியான பயிற்சியில வந்து இது என்னவானா இருக்கட்டும் அதனுடைய செயல்பாடுகள் விளைவுகள் அனைத்தையுமே வந்து இறைவனுடைய பாதத்துல விட்டு ஃபுல்லா சரணாகதி அடையிறது. இந்த சரணாகதி அடையிறது வந்து வாட் ஆர் த சரணாகதி ஃபுல் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். அந்த 6 கண்டிஷன்ஸ் எது சொல்லுங்க. அனுகூலியஷ சங்கல்பம் இல்லையா? அடுத்து வந்து பிரதிகூலேஷ வர்ஜிதம், அதாவது எதெல்லாம் வந்து இறைவனுடைய அதாவது இறைவனுக்கு தொண்டாற்றுவதில் எதெல்லாம் ஃபேவரலா இருக்கோ அது எல்லாமே வந்து அனுகூலம் இல்லையா? எந்த ஒரு செயலுமே வந்து இறைவனை விடுத்து நாம் செய்யக்கூடிய அத்தகைய நிலைக்கு செல்லும் பொழுது அது வந்து பிரதிகூலம் அப்படின்னு சொல்லப்படும். ரக்ஷிஷே கோபித்ரே அப்படிங்கிற வரும். சைத்தன்ய சரிதாமிரதத்துல இந்த ஸ்லோகம் வருது. அனுகூலியஷ சங்கல்ப பிரதிகூலியஷ வர்ஜனம் ரக்ஷிஷ்யதி விஸ்வாசோ கோபித்ருத்வே வர்ணம் ததா ஆத்ம நிக்ஷேப கார்பண்யே சத்வித சரணாகதி. 6 விதமான சரணாகதி இல்லையா? ஒண்ணு வந்து எதெல்லாம் வந்து நம்ம பக்தி தொண்டுக்கு ஃபேவரபிளோ அது எல்லாமே நாம கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். எதெல்லாம் வந்து பக்தி தொண்டுக்கு ஃபேவரபிளா இல்லையோ அதெல்லாம் நாம ரிஜெக்ட் பண்ணிடணும். அதுதான் பிரதிகூலியஷ வர்ஜனம். நெக்ஸ்ட் வந்து ரக்ஷிஷ்யதி விஸ்வாசம் இல்லையா? நம்பிக்கை கொள்ளணும். இறைவன் நம்மளை வந்து ரட்சிப்பார் அப்படிங்கிறது வந்து அது வந்து ஸ்ட்ராங்கா நம்ம மைண்ட்ல இருக்கணும் இல்லையா? ப்ரொடெக்ஷன். மேலும் கோபித்ரத்தே வர்ணம் ததா, அவரை தவிர வந்து நம்மளை வந்து இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய துயரங்கள்ல வேற யாராலுமே ரட்சிக்க முடியாது இல்லையா? அதுதான் கோபித்ரத்தே வர்ணம் ததா, இஸ் த ஒன்லி ஒன் காட் மாஸ்டர். மேலும் வந்து ஆத்ம நிக்ஷேப கார்பண்யம் என்னன்னா கர்மித்தம் இல்லையா? ஸோ முழுமையாக சரணாகதி அடைந்த ஆத்மா, அதாவது ஆத்ம நிக்ஷேப கார்பண்ய. மேலும் வந்து அதனுடைய குவாலிட்டிஸ் என்ன? அதாவது ஒன்ஸ் கார்டியன் ஆர் மாஸ்டர், ஃபுல் செல்ஃப் சரண்டர் அண்ட் ஹியூமிலிட்டி. அந்த ஒரு சகிப்பு தன்மை. ஹியூமிலிட்டி என்பது என்னன்னாக்கா நம்ம இது சொல்லுவோம், ஒருத்தர் நம்மளை அவமானப்படுத்தினாலுமே, ஃபார் எக்ஸாம்பிள் ஜென்ரலா சொல்றேன், ஒருத்தர் நம்மளை அவமானப்படுத்திட்டே இருக்காருனாலும் அதுக்கு நம்ம ரியாக்ட் ஆகாம போறது வந்து அந்த அவமானத்தினுடைய இம்பாக்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப குறைவா இருக்கும், மினிமல் இருக்கும்.
ஸோ நம்ம 4 நாட்கள் அதே மாதிரி செய்தோம்னா 5வது நாட்கள் அவரே நம்மளை அவமானப்படுத்த மாட்டார் இல்லையா? ஸோ எதுவுமே ரியாக்ஷனை வர வச்சு கோபம் ஊட்டுறதுக்காக தான் அது செய்யப்படுவது. ஆனா அவ்வாறு நாம் செயல்படவில்லைன்னா ஆட்டோமேட்டிக்கலி அது வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு இது வந்து நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகே, இந்த 6 விதமான கேரக்டரிஸ்டிக்ஸ் இங்க ரொம்ப அழகா கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன சைத்தன்ய சரிதாமிரத்துல 22 சாப்டர்ல 100th ஸ்லோகா. ரிஜெக்ட்ஸ் வெரி அன்ஃபேவரபிள் திங்ஸ் எல்லாமே. பகவான் தொண்டுக்கு எதெல்லாம் வந்து அனுகூலமற்றதோ அது எல்லாத்தையுமே விட்டுறது. அண்ட் தென் இறைவன் மீது அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்து உறுதிப்படுத்திக்கணும். மேலும் வந்து அப்படி இருக்கக்கூடிய அந்த அதாவது மனிதன் வந்து இறைவன் மீதே முழுமையாக நம்பி இருக்கக்கூடிய அவன் வந்து அவனுடைய செயல்பாடுகள் வந்து அதுல வந்து வெளிப்படுத்துவான். நம்பிக்கை மூலயமா வந்து அவனுடைய செயல்பாடுகளை வந்து வெளிப்படுத்துவான். மேலும் நோ ஒன் எல்ஸ் கேன் ப்ரொடெக்ட் டிவோட்டி ஃபேமிலி வந்து இல்லையா? அடுத்து த டிவோட்டி ஷுட் அக்செப்ட் கிருஷ்ணா as the supreme மெயின்டெனர். நம்மளை ரட்சிக்கிறது அவர் ஒருத்தர் தான் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கணும். he should depend only on Krishna, considering him the only protector. அவரை தவிர வேற யாருமே நம்மளை ரட்சிக்க முடியாது. 5வது சரணாகதி. சரணாகதி என்பது ஒவ்வொரு செயலிலுமே இல்லையா? அதாவது நாம வந்து சுதந்திரமா செயல்படல, அனைத்துமே இறைவனுடைய கருணையால் நாம செயல்படுத்தப்படுகின்றோம் என்ற உணர்வு கொண்டு நாம செயல்படலாம். மேலும் ஒரு நிமிஷம், ஆத்ம நிக்ஷேப கார்பண்யம் இல்லையா? அது வந்து என்னன்னாக்கா நம்ம வந்து எவ்வளவு நம்ம தொண்டு செய்தாலுமே அந்த ஓனர்ஷிப் நாம் என்னைக்குமே எடுத்துக்கூடாது. எல்லா புகழுமே இறைவனுக்கு உரித்தாகுக, எல்லா புகழுமே குரு பரம்பராக்கு உரித்தாகுக. எல்லாத்தையுமே அந்த அந்த ஒரு கிருப்பணத்தனம் நம்ம கிட்ட வரணும். எப்ப நம்ம செய்ததெல்லாம் புகழாரங்களா நம்ம பாடிக்கிறோமோ அது வந்து நன்மை பயக்க வந்தது கிடையாது. ஸோ அவங்க வந்து they will not be able to renounce. அவங்க வந்து இந்த புவி வாழ்க்கையிலேருந்து வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய அந்த அதாவது விடுதலை அடையக்கூடிய அந்த மார்க்கத்திற்கு அவங்களால செல்ல முடியாது. ஸோ இந்த ஒரு இது வந்து நம்ம நன்னாவே தெரிஞ்சுக்கணும் இந்த சரணாகதியை பத்தி. நம்ம ஓகே, அது தெரியும் போது நம்ம ஆட்டோமேட்டிக்கலி சரணாகதியை நம்ம செய்துவோம். கர்மாணி ஆரபதே ஏன புமான் இஹ விஹாயதம் அமுத்ரான் ஏன் தேஹேன துஷ்டானி சயத் அஷ்ணுதே. அதாவது இப்பிறவில் ஒரு உயிர் செய்யும் செயல்களில் பலாபலன்களை அவனது அடுத்த பிறவியில் அனுபவிக்கின்றான். ஸோ இது அடுத்த பிறவிதான் அப்படிங்கிறது நம்ம கன்ஃபார்மா சொல்ல முடியாது. ஏன்னா இந்த பிறவியில கூட நம்ம சிலது சின்ன இதெல்லாமே நம்ம அனுபவிப்போம் இல்லையா? ஆனா அடுத்த பிறவி கேரண்டி எல்லாத்துடைய கலவையுமே வந்து அங்க இருக்கும் இல்லையா? ஸோ அதை கொண்டு நமக்கு ஒரு எதிர்காலம் என்பது நிர்ணயிக்கப்படுகிறது. அதன் பிறகும் ஒரு தாயுடைய கருவில ஜனிக்கக்கூடிய பிராபத்தை நாம பெறுகின்றோம். ஸோ இந்த ஒரு நிலையை நாம தெரிஞ்சுக்கணும். ஸோ அடுத்த பிறவில நாம் எப்படி அனுபவிக்கிறோன்றதை நம்ம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். பொதுவாக ஒருவன் ஒரு உடல் மற்றொரு உடலுடன் எவ்வாறு இணைக்கப்படுகிறது என்பது அறிவதில்லை. அதாவது சூக்ஷ்ம உடல் எப்படி ஸ்தூலத்துல இணைகின்றது இதை பத்திலாம் நமக்கு தெரியாது. ஆனா அதுக்குள்ளேயே வந்து ஒரு கவரிங் மாதிரி இருக்கிற மாதிரி தான் நம்ம 2nd சாப்டர்ல படிக்கிறோம் இல்லையா? ஆத்மா மேல வந்து ஒரு கவரிங் வந்து மகாமாயை. அதுதான் வந்து சூக்ஷ்ம உடல்லவே வந்து நெக்ஸ்ட் அதுக்கடுத்து சூக்ஷ்ம உடல் ஆன பிறகுதான் இந்த ஸ்தூல உடல் வர்றது நம்ம இல்லையா? ஸோ இந்த ஒன்னொன்னா நம்ம படிக்கும் பொழுது இது எவ்வாறு வந்து எப்படி இந்த ஜீவன் இதுக்குள்ள வருது இது எல்லாமே நமக்கு தெரியாது. இந்த உடலில் ஒருவன் செய்யும் செயலின் இன்ப துன்பங்கள் அவன் அடுத்த பிறவிலே தொடரும். அதாவது இந்த சமயத்துல அவங்க ஆற்றக்கூடிய தவறான செயல்கள் அடுத்த பிறவிலையுமே அவங்க அனுபவிப்பாங்க இல்லையா? பாவங்களாக அனுபவிப்பாங்க. இக்கேள்விகளுக்கு எல்லாமே வந்து நாரத மகரிஷி வந்து பின்வருமாறு வந்து பதில் கூறுகிறார் என்பது மேற்கோள் காட்டப்பட்டிருக்கு. மேலும் எவ்வாறு அதாவது இக்கேள்விக்கான பதிலை நாரதமுனி கூற வேண்டும் என்று மன்னர் விரும்பினார். எவ்வாறு ஒருவன் இப்பிறவில் மனித உடல் பெற்று மறுபிறவில் மனதில் உடல் பெறாதிருக்க முடியும் இல்லையா? மீண்டும் ஒரு உடல் பெறாம இருக்கிறதுக்கான காரணம் என்ன? பாவங்கள் நிறைய இருந்தா நரக உலகத்துக்கு போயிட்டு நம்ம இழிவான பிறவி எடுக்க வேண்டியிருக்கும். புண்ணியங்கள் நிறைய பண்ணியிருந்தா அந்த புண்ணியங்களுக்காக நாம மேல் உலகங்கள் சென்று அங்கே புண்ணியங்களை கழித்து மீண்டும் இந்த இடத்துக்கு திரும்பி வரும். ஸோ எல்லாமே பந்தங்கள் தான் இல்லை? எல்லாமே பந்தப்படுத்தக்கூடியது தான். நம்ம எப்பவுமே பலன் கருதும் செயல் செய்யும் போது அது பந்தப்படுத்தும்.
ஸோ அதனால அந்த பலன்களால நாம வந்து அது எங்க போய் சேருது? நம்ம இந்த பாவ சக்கரத்த பத்தி படிச்சிருக்கோம் இல்லையா? எந்த இடத்துக்கு போகுது? நம்ம செய்யக்கூடிய பாவங்கள் எல்லாமே கூட்டத்துல போய் சேருது இல்லையா? அந்த கூட்டம்ல என்ன ஆகும்னாக்கா, நம்ம இப்ப அனுபவிச்சு கொண்டிருக்கிறது வந்து வந்து பிராரப்த கர்மங்கள், கர்ம பலன்கள். இனிமே வர அதாவது அனுபவிக்காம கூட்டத்திலே இருக்கு இல்லையா? அது வந்து பிராரப்த. ஆனா ஃபியூச்சர்ல நம்ம அது வந்து அனுபவிப்போம். இப்ப நாம் ஆற்றக்கூடிய இந்த பாவங்கள் எல்லாமே விதையாக முளைக்கும். அது இந்த நாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய பாவங்கள் எல்லாம் வந்து கூட்டத்துல போய் சேர்ந்து, அது விதையாக விதைத்து, அதுக்கப்புறம் தான் நாம அத வந்து எப்படி நம்ம ஒரு செடி, அதாவது ஒரு விதைய வந்து பூமியில போட்ட பிறகு, அதற்கு நீர் பாய்ச்சி, அத வந்து நல்ல விளைச்சல் நம்ம குடுக்குறோம் இல்லையா? ஸோ பராமரிக்கிறோம். அதுபோல தான் நம்முடைய கர்மங்களையுமே நாம வந்து பகுத்தறிந்து நாம செய்யணும். அப்போ நம்ம பாவங்கள் இல்லாத ஒரு நிலைக்கு நாம தள்ளப்படுவோம். இல்லன்னா நம்ப அது எப்படியோ ஒரு விதை போட்டேன், கடவுள் பார்த்துக்கட்டும், நம்ம விட்டுட்டு போயிட்டோம்னா, அந்த பழுதடைந்த அந்த விதை வந்து என்ன ஆகும்னாக்கா, சரியான ஒரு செடிய வந்து குடுக்காது. அதனுடைய பழங்களுமே வந்து நல்ல சுவை கிடைக்காது. இல்லையா? சுவை என்பது இன் இனிமையான பலன்கள். அதே மாரி அ நல்ல சுவையற்ற பழங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, சுவையற்ற பழங்கள் எல்லாமே நம்முடைய பாவங்களுக்கு ஒப்பிடப்படுகிறது. இது வந்து ஒரு உவமையா நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். ஓகே. ஸோ அப்படி வரும்பொழுது, அதையுமே அந்த புளிப்பையும் நம்ம எடுத்துக்கிறோம். இல்லையா? ஒரு வாட்டி நம்ம மாம்பழத்த கட் பண்ணிடுறோம். அவ்வளோ டேஸ்ட்டே இல்ல. சப்பையா இருக்கு. ஆனால் கட் பண்ணிட்டோமே அப்படின்றதுக்காக நம்ம சாப்பிடுறோம். இல்லையா? அதுபோல தான் நம்ம வாழ்க்கையிலுமே வந்து பாவங்களை வந்து சங்கடமான சூழ்நிலைகள் எல்லாம் நம்ம அனுபவிக்கிறோம். ஸோ இது உண்டு. இல்லையா? அதே மாரி நல்ல சுவை இருக்க பழத்தை நாம் சுவைப்பது போல இல்லையா? அதுவுமே வந்து நம்ம புண்ணியங்களுக்கு நல்ல ஒரு ஸ்டேட்டஸ வந்து அனுபவிக்கிறோம். ஸோ அந்த மாரி நிலைகள்ல இருக்கும் பொழுது, நம்ம மனசு வந்து பக்குவம் அடையணும். பக்குவம் அடைந்து மீண்டும் பிறவாத இருக்கக்கூடிய கர்மங்களை நாம ஆற்றணும். ஆனா அதை விடுத்துட்டு நாம அகம்பாவத்தையோ, இல்லைய வந்து துக்கத்தை மட்டுமே கொண்டு வெறுப்பை நாம வளர்த்துக் கொள்ளக்கூடாது. அதனுடைய விளைவுகளுமே வந்து நமக்கு வந்து அதனால துக்கமும் மற்றும் வந்து அகம்பாவத்தையுமே நாம எடுத்துக்கொள்ளும் பொழுது என்ன ஆகுதுனாக்கா, தவறுகள் என்பது நாம செய்வதற்கான மார்க்கம் நமக்கு கிடைக்கிறது. அந்த பாவ விளைவுகளுமே அந்த பாவங்கள் எல்லாம் எங்க போய் சேரும்? கூட்டத்துல போய் சேரும். இல்லையா? மீண்டும் அது வந்து செடியாகி, இதுதான் வந்து பிராரப்த, பிராரப்த இதெல்லாமே நம்ம ஆல்ரெடி நம்ம படிச்சிருக்கோம். இல்லையா? எதுல படிச்சோம் நம்ம இது? நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் இல்லையா? ஈஷோ நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் கன்ஃபியூஷன். ஏதோ ஒண்ணுத்துல படிச்சிருப்போம். இந்த இது கூட்டம், பிராரப்தம், பிராரப்தம் இல்லையா? பீஜம் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம படிச்சிருக்கோம். இந்த 4 நிலைகளை, பாவத்தினுடைய 4 நிலைகளை படிச்சிருக்கோம். எப்படி நமக்கு வந்து ஒரு பிறவி கிடைக்கிறது அப்படிங்கிறத வந்து நாம இந்த அடுத்த பிறவில எப்படி அனுபவிக்கிறோன்றது இந்த பாவத்தினுடைய சக்கரத்துல இருந்து தான் நாம தெரிஞ்சுக்கணும். ஓகே. எனக்கு என்ன அதாவது இங்க எவ்வாறு ஒருவன் இப்பிறவியில் மனித உடல் பெற்று மறுபிறவியில் மனித உடல் பெறாது இருக்க முடியும்னா, பாவம் அதிகமா இருந்தா கண்டிப்பா மனித பிறவி கிடைக்காது. 3rd சாப்டர் பகவத்கீதையிலுமே நம்ம படிக்கிறோம் இல்லையா? நம்முடைய அதாவது அர்ஜுனர் ஒரு கேள்வி கேட்பார். அதாவது ஒருத்தனுக்கு விருப்பமே இல்லைன்னாலும், அவன் வந்து பலவந்தப்படுத்தப்பட்டு அந்த காரியத்தை செய்யறதுக்காக தூண்டப்படுகின்றான். அது எதனால்? அப்படின்ற ஒரு கொஸ்டின் வந்து இருக்கும். இல்லையா? படிச்சிருக்கோம் இல்லையா? அது என்ன எதனாலன்னாக்கா, நம்ம ரஜோகுணத்தினுடைய பண்பினால தான். பேசிக்கலி நம்முடைய ஆசை, காமமா இருக்கக்கூடிய அந்த பண்பினால வந்து ரஜோகுணத்தினால் தூண்டப்பட்டு நாம அந்த செயலை நாம செய்றோம். அது ஏன் அவர் வந்து கேட்கிறாருன்னா, இப்ப அவருமே வந்து அந்த போர்ல நின்னுட்டு இருக்கார். அங்க அந்த உயிர்களை கொல்வது பாவம் என்பதும் தெரியும். அவர் கர்ம சந்நியாசத்துக்கு போகணுன்றதுக்காக இத்தனை விளக்கத்த வந்து கிருஷ்ணர் கிட்ட கொண்டு வரார் இல்லையா? எனக்கு இந்த போர் செய்வதற்கு விருப்பம் இல்லை. ஏன்னா, என் முன்னாடி இருக்கிறவங்க எல்லாமே என்னுடைய உறவினர்கள், நண்பர்கள், குடும்பம் எல்லாமே இல்லையா? ஸோ நான் அதாவது ஆ இவங்க காட்டன்மார்கள், குரு எல்லாருமே இருக்காங்க இந்த இடத்துல. அவங்களையெல்லாம் கொன்னுட்டு நான் வந்து அதெல்லாம் பெரிய பாவம் அப்படிங்கிறது வந்து அவர் பேசுவார். கர்ம சந்நியாசத்துக்கு போகணுன்றதுக்காக இத்தனை கேள்விகள். அப்ப பகவானும் சொல்வார், இல்ல அதுக்கு எல்லாத்துக்கும் மூல காரணம் பேராசை தான். இந்த போருமே வந்து பேராசையினுடைய விளைவுதான். ஏன்னா துரியோதனன் வந்து பாண்டவர்களுக்கு அந்த இத வந்து பிரிச்சு குடுக்கணும் அப்படின்னு காண்டவ பிரஸ்தத்தை கொடுக்கும் பொழுது கூட அவன் வந்து அவங்களுக்கு மொத்த ஆஸ்தியுமே தனக்குவே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். அஸ்தினாபுரத்தினுடைய மொத்தமே நான் தான் ஆளணும்னு சொல்லிட்டு நினைப்பான். அது மொத்தமே வந்து அவனுடைய பேராசை தான். அதன் விளைவுதான் வந்து தர்மமாக இருக்கக்கூடியவங்களை கூட வாழ விடலாம்.
இல்லையா? இவங்களுக்கு அதன் மேல் பற்றுதல் இல்லை என்றாலும், ஆட்சி புரியணுன்ற அந்த ஆதங்கம் இல்லை என்றாலும், அவர்களை வந்து ஒரு இடத்துல வந்து இருக்கிறதுக்கான அவங்க இந்த பிரபஞ்சத்திலே இருக்கக்கூடாதுன்ற ஒரு நிலை. அதனால தான் அரக்கு மாளிகையில அவங்கள தீ வச்சான் இல்லையா? உணவுல விஷத்தை கலந்தான். இத்தனையுமே நம்ம வந்து மகாபாரதத்துல பார்க்கிறோம். அது எல்லாத்துக்கும் மூல காரணம் என்ன? அடர்ந்த காமமாக இருந்த அவனுடைய பேராசை தான் மூல காரணம். அந்த பேராசையுமே எந்த குணாதிசயத்தோட வர்றது? ரஜோ குணத்துல வர்றதுதான். நம்ம பாவ செயல் செய்வதற்கு மூல காரணமே வந்து நம்முடைய ஆசைகள் தான். அந்த பௌதீக ஆசைகளை எல்லாம் நாம ஆன்மீக ஆசையே இல்லாம வாழ முடியாது. அதை வந்து நம்ம மடைமாற்றிக் கொள்ளணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஆக்சுவலி இல்லையா? என மிகச்சிறந்த தத்துவ ஞானிகளும் விஞ்ஞானிகள் கூட ஓர் உடலின் கர்ம வினைகளை மற்றொரு உடலுக்கு இது எப்படி இந்த உடல்ல இப்ப இந்த ஜீவன் இதுல இருக்கு, நான் பண்ணியிருக்கக்கூடிய பாவங்கள் புண்ணியங்கள் எல்லாமே இந்த ஆத்மாவோட தான் இணைக்கப்பட்டிருக்கு, டேக் பண்ணிருக்கு இல்லையா? இப்போ எப்படி நம்ம ஒரு புதுசா ஒரு ஒரு ஃப்ரிட்ஜோ வாஷிங் மிஷினோ வாங்கிட்டு வரோம்னா அதனோட ஒரு வாரண்டி கார்டும் சேர்த்து கொடுப்பாங்க இல்லையா? அதுக்கப்புறம் ஒரு பர்ச்சேஸ் பில்லும் கொடுப்பாங்க. கொடுக்குறாங்களா இல்லையா? அது போல ஒரு ஏதாவது ஒரு கிஃப்ட் கூட கொடுப்பாங்க எக்ஸாம்பிளா. இதெல்லாமே ஒரு பை ப்ராடக்ட்ஸ் மாதிரி தான் மெயின் ப்ராடக்ட்டுக்கு. அது போல நம்ம வந்து நம்முடைய இந்த உடலோடு ஒட்டின்னு இருக்கக்கூடிய இந்த ஜீவன் செய்யக்கூடிய கர்மங்கள் தான் மெயின். ஓகே, அதனுடைய விளைவுகள் தான் வந்து கிடைக்கக்கூடிய பை ப்ராடக்ட்ஸா இருக்கக்கூடிய நன்மை தீமைகள் எல்லாமே இல்லையா? இன்பம் துன்பம் சங்கடங்கள் அதுக்கப்புறம் இதெல்லாமே நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ அது எல்லாமே அதோட டேக் ஆகி தான் வரும். அதாவது ஒரு பில் இல்லாமையும் அடுத்து வந்து வாரண்டி கார்டு இல்லாம ஒரு எக்யூப்மெண்ட் வந்து விற்கவே முடியாது இல்லையா? அது போல இந்த ஜீவன் இந்த உடல்ல இருக்கிற வரைக்குமே அவனுடைய கர்ம பலன்களோட அவனுடைய பாவம் புண்ணியங்கள் இல்லாம அவனால வந்து இன்னொரு உடலுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகவே முடியாது. இதை நாம நன்னா புரிஞ்சுக்கணும். ஆனா இது வந்து விஞ்ஞான பூர்வமா நம்மளால கண்டிப்பா செயல்படுத்த முடியாது. அதுதான் இறைவனுடைய இது ஸ்தானம் என்பதை நாம தெரிஞ்சுக்கணும். நமது அனுபவத்தை இது எல்லாமே வந்து சப்த பிரமாணம் மூலியமாகவும் பக்தி தொண்டின் மூலியமாக தான் உணர முடியும். ஸோ உண்மையை உள்ளபடி உணர்வதற்கு நாம பக்தி தொண்டு தான் முக்கியம். அப்ப இறைவனை காணக்கூடிய பிராப்தத்தையுமே நாம பெறுவோம். ஆனா அந்த அளவுக்கு குவாலிஃபைடான அந்த நிலைக்கு நாம எடுத்துட்டு போகணும். அது வரைக்கும் நாம எடுத்துட்டு போகலன்னா நம்மளுடைய உணர்தலுமே வந்து பாதி அளவுக்கு தான் இருக்கும். நம்ம எந்த அளவுக்கு பிரயத்தனம் பண்ணியிருக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு கிடைக்கிறது. ஓகே, நமது அனுபவத்தில் ஒவ்வொரு தனிப்பட்ட ஆத்மாவிற்கும் ஒரு தனிப்பட்ட உடல் இருக்கிறது என்றும் ஒரு மனிதனின் செயல்களை அல்லது ஒரு உடலில் இருக்கிறது அல்லது ஓர் உடலில் இருக்கிறது என்றும் இப்ப இந்த உடல் இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஜீவன் இந்த கர்மங்கள் எல்லாமே இந்த உடலோட இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய எல்லாமே ஒரு அக்கௌண்ட் பேலன்ஸ்ல எழுதப்பட்டிருக்கும். ஆல்ரெடி நான் முந்தைய ஜென்மத்துல செய்த கர்ம பலன்களுடைய விளைவுகள் வந்து நான் இந்த இடத்துல சங்கடமான சூழ்நிலைகளும் அதே மாதிரி ஆனந்தமயமான சூழ்நிலைகளுமே நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன். நான் 2 விதமான சூழ்நிலைகளையுமே அனுபவிப்பான். வெறுமனே சங்கடம் மாத்திரம் கிடையாது. ஆனா ஆனந்தமே வந்து தற்காலிகம். அதனாலதான் நம்ம இங்க வாழக்கூடிய வாழ்க்கையே வந்து துக்கம் நிறைந்தது என்று சொல்லப்படுவது. அதனால எப்பவுமே துன்பத்தை கொடுக்க வல்லக்கூடிய நிலைதான் இந்த உலகத்துல வாழக்கூடிய வாழ்க்கை. நம்ம அப்பப்ப சிறு சிறு ஆனந்தங்களை வேணா அனுபவிக்கலாம் ஒழிய நிரந்தரமான ஆனந்தத்தை கண்டிப்பாக யாருமே அனுபவிக்க முடியாது. காலையில இருந்து சாயங்காலம் வரைக்குமே நம்ம பார்த்தீங்கன்னாக்கா கவுண்ட் பண்ணணும் நம்ம என்னென்ன வேலை பண்ணோம்ட்டு. அந்த வேலையினால நமக்கு வந்து துக்கம் வந்ததா சுகம் வந்ததான்னு நம்ம வந்து அலசி ஆராயும் பொழுது அத மேஜர் பார்ட்டே நீங்க பார்த்தீங்கன்னாக்கா துக்கம் தான் பட்டிருப்பீங்க. ஒரு 1/2 அன் ஹவர் ஒரு 10 நிமிஷம் வந்து ஒரு 5 நிமிஷம் தான் நீங்க சுகத்தை வந்து அனுபவிச்சிருப்பீங்க இல்லையா? ஆனந்தத்தை. இது ஏதோ நடந்ததுப்பா, நமக்கு ஏதோ அவார்டு கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே வந்து அந்த மொமெண்ட் அந்த ஒரு க்ஷணம் மட்டும் தான் நம்ம அந்த ஹையஸ்டா நம்ம ஆனந்தத்தை அனுபவிச்சிருப்போம். ஆனா அதுக்கப்புறம் வந்து அதை பத்தி நம்ம பெருசா யோசிக்க மாட்டோம் இல்லையா? அது போல ஒரு மனிதனின் செயல்கள் அது ஒரு உடலின் செயல்கள் இன்ப துன்பங்களுக்கு மற்றொரு உடல் அல்லது மற்றொரு மனிதனால் அனுபவிக்கப்படுவது கிடையாது என்று நாம் அறிகின்றோம். இங்கு கேள்வி என்னவென்றால் ஒரு உடலின் செயல்கள் அல்லது அவரது அடுத்த பிறவில் எவ்வாறு மற்றொரு உடலினால் அனுபவிக்கப்படுகிறது என்பதுதான். அதுதான் அக்கவுண்ட் டிரான்ஸ்பர். நாம ஒரு பேங்க்ல இருந்து இன்னொரு பேங்க்குக்கு மூவ் ஆறோம்னா இந்த பேங்க்ல இருக்கக்கூடிய பணத்தை எடுத்து அந்த பேங்க்குக்கு எப்படி மூவ் பண்றோமோ அங்கேயுமே நம்ம பேர்ல தான் டேக் ஆயிருக்கும் இல்லையா? இப்போ என்னுடைய பேர் தரணீஸ்வரின்னா நான் ஒரு 4 பேங்க்ல வந்து வச்சிருக்கேன் இல்லையா? HDFC பேங்க், கோட்டக் பேங்க், ICICI பேங்க், இப்படி ஆக்சிஸ் பேங்க் 4 அக்கௌண்ட்லயுமே வந்து என்னோட பெயர் இருக்கும் இல்லையா? ஆனா இந்த 4 அக்கௌண்ட்லயுமே என்னோட பெயர் இருக்கும் பொழுது நமக்கு இத்தனை பேங்க் அக்கௌண்ட்ஸ் தேவையே கிடையாது.
அதனால என்ன பண்ணுவோம், நம்ம மத்த பேங்க் அக்கவுண்ட் எல்லாம் நம்ம கண்டிப்பா வச்சுக்க மாட்டோம். ஆனா இந்த பேங்க் அக்கவுண்ட் எப்படி நம்ம எடுப்போம்னாக்கா, ஒருவேளை எனக்கு HDFC எனக்கு கன்வீனியன்ட்டா இல்லன்னும் பொழுது, அடுத்து நான் என்ன பண்ணுவேன், கோட்டக் போய் நான் ட்ரை பண்ணுவேன். அப்ப என்ன பண்ணுவேன், இந்த அக்கவுண்ட்ட நான் வந்து புது அக்கவுண்ட் நான் ஓப்பன் பண்ணும்பொழுது, இந்த பழைய HDFC பேங்க்ல இருக்கக்கூடிய என்னுடைய பணம் எல்லாமே இந்த அக்கவுண்ட்க்கு வந்து சேர்ந்துரும். செக் குடுத்து நான் என்ன பண்ணுவேன், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவேன். அப்புறம் இந்த இந்த அக்கவுண்ட் வந்து நான் க்ளோஸும் பண்ணிடுவேன். ஏன்னா, ஒரு அக்கவுண்ட் மேனேஜ் பண்றதே ரொம்ப ரொம்ப கஷ்டம். இத்தன பேங்க்ல இருக்கு. இத்தன பேங்க் அக்கவுண்ட்ஸ் நம்ம ஓப்பன் பண்ணிக்கிறதுல ஒண்ணும் தவறு கிடையாது. அந்த லாஜிக் நமக்கு வேண்டாம். ஏன்னா, இந்த அனாலஜிக்கு அது பொருந்தாது. ஆனா, இந்த அனாலஜிக்கு எது பொருந்தும்னா, ஒரு அக்கவுண்ட்டை க்ளோஸ் பண்ணிட்டு, இன்னொரு அக்கவுண்ட்ட நாம ஓப்பன் பண்றதுக்கு நம்ம இந்த அனாலஜி யூஸ் பண்ணிக்கலாம். அது மாரி ஓர் உடல்ல இருக்கக்கூடிய கர்மம், இருந்தபோது செய்த செயல்களினால் ஏற்பட்ட கர்ம விளைவுகள் அனைத்துமே பாவம் மற்றும் புண்ணியங்களாக வந்து சேர்ந்திருக்கு. அது அந்த அப்படியே அது சூக்ஷ்ம உடலோடையே செல்லும். இந்த உடலை விட்ட பிறகு. இல்லையா? மேலும் வந்து அது ஆத்மாவோட இணைக்கப்பட்டிருக்க ஒன்று. இந்த சூக்ஷ்ம உடல் எதுவரைக்கும் ஆன்மாவோடு இணைந்திருக்கிறதோ, அந்த பாவ புண்ணியங்களுடைய கணக்குமே வந்து அதோட இணைஞ்சுதான் இருக்கும். எப்போ இந்த பாவ புண்ணியங்கள் வந்து 0 ஆயிடுதோ, இல்லையா? பாவங்கள் அனைத்துமே அனுபவிக்கிறது. புண்ணியங்கள் அனைத்துமே இறைவனுக்கு சமர்ப்பிக்கிறது. அப்போ 2 பேலன்ஸுமே வந்து 0 ஆனா மட்டும் தான் நம்ம மோட்சத்துக்கு போக முடியும். புண்ணியங்கள் வச்சிருந்தாலும் நாம மீண்டும் இந்த இடத்துல பிறவி எடுக்கணும். அத அனுபவிக்கிறதுக்கு. அப்படி வரும்பொழுது நாம பக்குவம் அடையலைன்னா, ஆட்டோமேட்டிக்கலி நாம பாவங்களை தான் சம்பாரிச்சு மீண்டும் வந்து வேறு ஒரு பிறவி எடுக்கிறதுக்கான மார்க்கத்துக்கு செல்வோம். சோ அதுதான் அடுத்து வரக்கூடிய ஸ்லோகங்கள நாம பார்க்க போறோம். ஓகே? நான் இதோட நிறுத்துறேன். ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பதாருभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? டவுட்ஸ் ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி, யோகிக்கும் பரம யோகிக்கும் என்ன வேறுபாடு மாதாஜி? இல்ல, இன்னொரு வாட்டி சொல்லுங்க. யோகிக்கும் பரம யோகிக்கும் என்ன வேறுபாடு மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. பரம அப்படின்னாலே நித்தியம் என்று பொருள் மாதாஜி. சரிங்க மாதாஜி. காலத்திலுமே நித்தியமாக இருக்கக்கூடியவன். அது யாருக்குமே அந்த பெயர் கிடையாது, பகவான் ஒருத்தருக்கு தவிர. யோகி மாதாஜி. யோகி என்பது இணைப்பு, யோகத்தில் இணைந்து விடுவது, சம்பந்தத்தை ஏற்படுத்துறது. யோகம் என்றாலே இணைப்பு தான் மாதாஜி. ஓகே? தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாமே வந்து நமக்கு வந்து அந்த யோக நிலையை வந்து நமக்கு ஏற்படுத்துவதால நாம யோகி என்ற பெயரை கொண்டு அழைக்கப்படுகிறோம். மத்தபடி நாம அந்த தவ வாழ்க்கை ஃபேமிலி ரிலேஷன்ஷிப் கூடவா மாதாஜி? ஃபேமிலி ரிலேஷன்ஷிப் கூடவா? ஃபேமிலி ரிலேஷன்ஷிப்ல நீங்க யோகத்தை நீங்க வந்து எந்த அது பௌதிக இணைப்பு மாதாஜி. ஃபேமிலி ரிலேஷன்ஷிப் வந்து நம்ம யோகத்துல எங்க இணையறோம்? we are not in the yoga phase. யோகம் என்பது என்னன்னா பக்தி தொண்டுல தான் நம்ம அந்த யோகத்தை எடுத்துட்டு வரோம். ஆமா மாதாஜி, ஆமா மாதாஜி. நபரோட மட்டும், ஒரே ஒரு நபரோட மட்டும்தான் நம்ம யோகத்தை வந்து பண்ண முடியும். அது எல்லாம் அந்த இறைவன். அதுதான் அந்த நித்திய சம்பந்தம் என்பது. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சம்பந்தங்கள் எல்லாமே பாடிலி ரிலேஷன்ஷிப். அப்படின்னா உடல் தளத்திலிருந்து நம்முடைய சுற்றம், இல்லையா, சொந்த பந்தம், மனைவி, மக்கள், இதெல்லாமே நம்ம இந்த ஜென்மத்துல இந்த உடலை ஏற்றுக்கொண்டு வரும்பொழுது ஏற்படுத்தப்பட்ட பந்தங்கள். அவ்வளவுதான். அது தற்காலிகமானது. ஆனா அதுவே நம்ம இங்கேயே வாழ்ந்து கொண்டிருக்க காலத்திலேயே இறைவனோட நம்ம வந்து சம்பந்தப்படுத்துகிறோம், இல்லையா? அதுதான் நித்திய சம்பந்தம். அது எப்போனா அந்த பிரம்ம நிலையை காணும் பொழுதுதான் அதை உணர முடியும். இந்த பிரம்ம நிலையை நாம் எப்படி காண முடியும்? இறைவனோட சம்பந்தத்தை ஏற்படுத்தும் போது. பக்தர்களா இருக்கும் பட்சத்துல நாம பக்தி தொண்டில் நம்மளை ஈடுபடுத்தி கொண்டு தூய்மை அடை, நம்ம ஹிருதயத்துல இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாமே தூய்மைப்படுத்தும் பொழுது, பக்குவம் அடையும் பொழுது நாம இறைவனோட நித்திய சம்பந்தத்தை ஏற்படுத்திக்கிறோம், அந்த பரம்பொருளோட. ஓகே? அது வந்து எப்பவுமே இருக்கும். ஒரு முறை அதை நாம ஸ்திரப்படுத்தி கொள்ளும் பொழுது நம்ம நவவித பக்திஸ்ல எல்லாமே வந்து ஸ்திரமான நிலையில செயல்படும். அப்படிப்பட்டவங்க இந்த பிரபஞ்சத்தை விட்டு நீங்கின பிறகு அவங்க மீண்டும் பிறவி எடுக்கிறது கிடையாது, மோட்சகதியை வந்து அடைகிறாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாழ்க வளமுடன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மல்லிகா மாதாஜி, எப்படி இருந்தது யாத்திரையெல்லாம்? யாத்திரை நல்லா இருந்தது மாதாஜி. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுங்களா இல்ல நல்லா சுகமாவே போனீங்களா?
ரொம்ப அனுபவிச்சு பார்த்தோம் மாதாஜி. எல்லாமே நல்லா இருந்தது. யாத்திரை. பூரிதான் ரொம்ப ரஷ் மாதாஜி. அப்படியே மந்திரமலை கடையிற மாதிரி தான் கடைஞ்சு எடுக்கிறாங்க மக்கள் நம்மள. மத்த இடத்துல எல்லாம் நல்லா பார்த்தோம். சுவாமி தரிசனம் நல்லா பார்த்தோம். அதெல்லாம் அகோபலத்துல தான் இருக்கா? இது பூரியில தான் கூட்டம் ரொம்ப. கோகுலம்லாம் இருக்கு கூட்டம். ஆனா நம்ம வந்து சாமியை பாக்குற அளவுக்கு நெரிசல் கிடையாது. பார்க்கலாம். ஆனா மலை ஏறுறது இந்த ஜீப்ல போறதெல்லாம் ரொம்ப அட்வென்ச்சர் த்ரில்லிங்கா தான் இருந்தது. கஷ்டமா இருந்ததா? இந்த ஏஜ்ல பெட்டர் அப்படின்றதுக்காக கேக்குற மாதாஜி. பிராயத்திலே போயிட்டு பெட்டர் இல்லையா? இந்தியா போயிட்டு நீங்க நடந்துடலாம் மாதாஜி. இப்ப போனீங்கன்னா நடந்துடலாம் மாதாஜி. இன்னும் லேட் ஆச்சுன்னா நடக்க